ஸோ அதற்கு ஒரு மங்களார்த்தி பண்ணிடுவோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாக்கயே சக்ஷும் ரூபிலம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. हे चैतन्य मनोबीजितं स्वाभिरं येन भूतले स्वयं रूपः दामायं ददासि गपति। हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पदे गोपिका गोपिकान्ता राधाकान्ता नमस्तुते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दानेश्वरी भानुसुदेवी यमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धु एव स ज्ञानां पावनये वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓம் சச்சி. வந்திருக்க அனைவருக்கும் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ நாம இன்னைக்கு பார்க்க போறது பாகவதத்துல, அதாவது 4வது அத்தியாயத்தை பார்க்க போறோம். இது ரொம்ப அருமையான அத்தியாயம் நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. அதாவது நாரத முனி இதுல தோற்றம் அடைகிறாரு. அவர் எப்படிப்பட்ட இதுன்னு நம்ம அதை படிப்போம். நம்ம அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா என்னென்ன அத்தியாயத்துல முதலிருந்து பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு ஒரு சின்ன விளக்கத்தை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா உள்ள செக்ஷன் உள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம முதல்ல ஃபர்ஸ்ட் பார்த்த அத்தியாயம் கேள்விகள் அப்படின்றத நம்ம முதல் அத்தியாயத்தை பார்த்தோம் பாகவதத்துல. 2வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா அவர் நம்ம தெய்வீக தோற்றத்தை அப்படின்னு பத்தி நம்ம பார்த்தோம் 2வது அத்தியாயத்தை. அது நம்ம உஷா மாதாஜி ரொம்ப அழகா எடுத்தாங்க. 3வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தது கிருஷ்ணர் எல்லா அவதாரங்களுக்கும் மூலம் அப்படின்றது நம்ம அது பார்த்தோம். பகவானோட எல்லா அவதாரங்களும் மூலம். நாம இன்னைக்கு பார்க்க போறது இன்னிலிருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் நாரத முனியை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நாரத முனியுடைய பிறப்பை பத்தி பார்க்க போறோம். அவரு இந்த அத்தியாயத்துல 4வது அத்தியாயத்துல அவர் முதல்ல கடைசியா தான் வருவார். இந்த அத்தியாயத்துல 33 ஸ்லோகத்துல கடைசி ஒரு 4 ஸ்லோகத்துல மட்டும்தான் அவரு கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி வியாச பகவான், சுகதேவ கோசாமி, சனகர், இவங்க 3 பத்தி தான் நம்ம அந்த உரையாடல் பத்தி தான் இப்ப நம்ம இதை பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இதுக்கு முன்னாடி பார்த்த அத்தியாயத்துல ஏதாவது டவுட் இருந்தா கூட நீங்க கேட்கலாம். இதுக்கு முன்னாடி என்னென்ன படிச்சீங்க அப்படின்றத நீங்க கூட தெளிவுபடுத்தி கூட நீங்க இது பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இத இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நம்ம சாரி 4வது அத்தியாயத்துல சொல்லுங்க மாதாஜி. கொஞ்சம் சத்தம் கேட்கலாம், கொஞ்சம் கேட்கலீங்களா? இப்ப கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா? சரி. இப்ப முதல் அத்தியாயம் இந்த 4வது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்துல இது யாரா படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? படிக்கலாமா பிரபுஜி? யார் வேணா படிக்கலாம், ஒரு ஆளா படிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் படிக்கலாமா பிரபுஜி? படிங்க மாதாஜி. இதி பிரணவானம் ஹரே கிருஷ்ணா வியாசவாச இதி பிரணவானம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ அதுக்கு வேண்டாம், அங்க போக வேண்டாம், ஸ்லோகம் படிக்க வேண்டாம். நான் இங்க ஸ்கிரீன்ல தெரியுதுல உங்களுக்கு? ஓகே பிரபுஜி, அதே நான் படிக்கிறேன் பிரபுஜி. இவ்வாறாக நீடித்த பாகவத்தில் ஈடுபட்டிருந்த முனிவர்கள் எல்லாம் வயது முதிர்ந்த தலைவராக இருந்த கௌணக முனி சூத கோஸ்வாமி பேசியதை கேட்டு அவரை பின்வருமாறு பாராட்டி பேசினர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ பாத்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்க இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா இந்த யுகம், அதாவது இந்த யுகம் நீ எழுத முனிகள் எல்லாம் வயது முதிர்ந்த தலைவராக யாரு? சனக முனி இருக்காரு. இது சுகோதா கோசாமி இருக்காங்க. இவங்க பேசுவதை கேட்டு அவரை பின்வாறு பாராட்டினார். இப்ப நாம பாராட்டுன்னு சொல்ல வரோம். இது பாராட்டுன்னா எப்படிப்பட்ட பாராட்டுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சனக முனி என்ன சொல்றாருன்னா சுத கோசாமி அது பேசுறதை கேட்டு அவர் பாராட்டுறாரு.
ஆனா பாராட்டுறதுக்கு உள்ள ஒரு தகுதி இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா, இப்ப யாருமே இப்ப நாம எல்லாம் வந்து கிளாஸ்ல எடுத்து பேசிட்டு இருக்கோம். மாதாஜி கிளாஸ் எடுக்குறாங்க, எல்லாரும் கிளாஸ் எடுக்குறாங்க. எடுக்கும்போது நாம என்ன சொல்றோம்? தேங்க்ஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த தேங்க்ஸ்ன்னு சொல்றத வந்து நாம அது தகுதியே இல்ல. ஏன்னா அந்த தகுதிக்கு நாம கரெக்ட்டா இருக்கோமா? அப்படின்னு தான் பார்க்கணும் இல்ல. இதுதான் வந்து சனகமுனி வந்து அதுக்குள்ள தகுதியான ஆளா? பாராட்டக்கூடிய தகுதி என்ன இருக்குன்னு பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் குடுத்துக்கிறாரு. ஏன்னா, அந்த தகுதி நம்ம இருக்கணும். நாம பொறுத்தவரைக்கும் இந்த பாகவதத்த கேட்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், வேதங்கள படிக்கிறோம். அதுக்கு நாம தகுதியான ஆளா இருந்தா தான் நாம வந்து அடுத்தவங்களுக்கு நாம நன்றின்னு சொல்றதே நாம எடுத்துக்கணும். ஆனா வந்து பேச்சு வாக்குல நம்ம பேசுறது நன்றின்னு நம்ம எல்லாருக்கும் சொல்லுவோம். அது வந்து நாம வந்து பகவானுகிட்ட ஜட உடல்லருந்து நம்ம எல்லாரும் வந்திருக்கனால, நாம யாருக்குமே நன்றி சொல்லணும்னு அவசியமே இல்ல. அதுக்கு காரணம் என்னன்னா, நாம எல்லாருமே ஹரே கிருஷ்ணா மந்திரம் மட்டும் சொன்னா போதும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா அந்த மாரி சொன்னா போதும். ஏன்னா, அதுதான் பிரபுபாதா வந்து இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா விளக்கம் குடுத்திருக்காரு. ஏன்னா, அது பாராட்டுறதுக்கு என்ன தகுதி இருக்கு வேணும்னு பார்த்தீங்கன்னா, வயது முதிர்ந்தவர்களோ, இல்லன்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஆச்சாரிகளோ இருக்கணும். அந்த மாரி உள்ளவங்க தான் அத நன்றிய நாம சொல்லலாம். அது மாரி சொல்ல சொல்ல வைக்க முடியும். சொல்லலாம் அது மாரி. ஆனா, நாம அந்த தகுதி இருக்குமா? அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். அதாவது அதுக்கு தான் வந்து நம்ம யாரா இருந்தாலும் சரி, யாராவது ஒரு ஹெல்ப் பண்றாங்கன்னா, நாம என்ன பண்ணலாம்? ஹரே கிருஷ்ணா. ஏன்னா, அது வந்து நம்மளுடைய கடமை மாரி கடமைன்னு சொல்லிக்கலாம். 2வது வந்து பார்த்தீங்கன்னா, அது நம்மளுடைய கர்மா. நாம என்ன வேலை செய்றோமோ, அந்த கர்மாக்கு ஏத்த பலன். அத வந்து யாரு குடுக்குறா? பகவான் தான் குடுக்குறாங்க. ஸோ, அதனால நாம நன்றி சொல்றதோட, ஹரே கிருஷ்ணா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. கிருஷ்ணா, கிருஷ்ணா, கிருஷ்ணா. அதுதான். இதுல வந்து அதுதான் நம்ம சொல்ல வர சனக முனி வந்து சுத கோசாமி கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரபுபாதா ரொம்ப விளக்கம் குடுக்குறார். அதுக்குள்ள தகுதியான ஆள் இருக்க மட்டும் தான் அத பாராட்ட முடியும். ஆனா சனகமுனிக்கு அந்த தகுதியெல்லாம் இருக்கிறனால தான் அவரு பாராட்டுறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அதே மாரி யாராவது பாகவதம் கேட்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம். படிக்கும்போது இப்ப மாதாஜி சொல்றாங்க, எவ்வளோ பேர் நம்ம படிக்கிறோம், எல்லாம் பேசுறாங்க. நாம வந்து அதுக்குள்ள தகுதியான இருக்கும்னு தான் நாம நன்றி சொல்ல முடியும். நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றனால, ஹரே கிருஷ்ணா பகவானே எனக்கு நல்லா புரிய வச்சீங்க. அப்படி சொல்லணுமே தவிர, நன்றி நம்ம சொல்றது அத எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம இன்னும் அதுக்கு தகுதியான ஆளா இருக்குமா? அப்படின்றத நாம இது அழகா பாகவதத்துல இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நம்ம ரொம்ப அழகா சொல்லிக் குடுத்துருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. 2வது ஸ்லோகத்த வேற யாருன்னா படிக்க முடியுமா? ஒரே ஹரே நான் ஆள் கிருஷ்ணா படிக்கிறேன் படிக்காதீங்க. பிரபுஜி. பிரபுஜி. ஒரே ஆள் நான் படிக்கட்டுமா? படிக்காதீங்க. மாறிமா படிங்க மாதாஜி. படிங்க பிரபு. சவுக்கர் சவுக்கர மொழிபெயர்த்து சவுனகர் கூறினார். சூத கோஸ்வாமியே, பேச்சாளர்களில் தாங்களே பேரதிர்ஷ்டம் உடையவரும் மரியாதைக்கு உரியவருமாவீர். சக்தி மிக்க முனிசிரேஷ்டராகிய சுகதேவ கோஸ்வாமியால் பேசப்பட்ட ஸ்ரீமத் பாகவதத்தின் புண்ணிய செய்தியை தயவு செய்து கூற வேண்டுகிறோம். ரொம்ப அழகான இது பாத்தீங்களா? இந்த விளக்கம் பாருங்க. என்ன சனகமுனி என்ன சொல்றாரு பாருங்க. சுத கோசாமியிட பேச்சாளர்களின் தாங்களே பேரதிர்ஷ்டம் உடையவரும் அப்படின்றாரு. மரியாதைக்குரியுமான சக்தி மிக்க முனி. அதாவது பாத்தீங்கன்னா, சக்தி மிக்க யாரு? சிவகோசாமி. சிவகோசாமியோட பிறப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஓரளவுக்கு நாம வந்து இப்ப புதுசா இருக்கவங்களுக்கு தெரியாது. அது ஒரு சின்ன விளக்கத்த சொல்லிட்டு நம்ம மேல போலாம். இப்ப அத வந்து சிவகோசாமி வந்து இப்ப அது எப்படிப்பட்டவரு அப்படின்றத சனகமுனி ரொம்ப அழகா இந்த இடத்துல வந்து பிரபுபாதா ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். சிவகோசாமி வந்து பேசப்பட்ட பகவத்கீதையில சனக சபையும் மிகவும் ஆவலுடன் இருந்தனர். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, சிவகோசாமி வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இப்போ வியாசர் இருக்காரு. வியாசரோட பையன் தான் சிவகோசாமி நமக்கு தெரியும் இல்லைங்களா? சிவகோசாமி வந்து தாயோட வயித்துல எத்தனை வருஷமா அவர் இருந்தாரு. பகவானால கிருபையில தான் அவரு பிரசவமானார். வெளிய வந்தாங்க. வெளிய வந்த பிறகு அவருடைய எடுத்த உடனே அவர் என்ன பண்ணாரு பாருங்க. அவரு பிரம்மச்சாரி விரதம் இருந்து அவர் அழகா வந்து நம்மளுக்கு வந்து இந்த வேதத்த சொல்லிக் குடுக்க முடியுது. பரீட்சித் மகாராஜாக்குன்றது நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம். சோ இது வந்து ஒரு இடத்துல இதே இந்த அத்தியாயத்திலே ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு குளத்துல வந்து இப்ப மாதாஜிங்கலாம் குளிச்சுட்டு இருப்பாங்க. அ குளிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல வியாசர் பகவான் அப்படியே கிராஸ் பண்ணி போறாரு. ஃபர்ஸ்ட்டு சிவகோசாமி போறாரு. அப்போ வியாசர் பின்னாடியே வராரு. சிவகோசாமி போம்போது பார்த்தீங்கன்னா, அந்த குளிக்கிறவங்கலாம் என்ன பண்றாங்க, ப அவங்க பார்த்துட்டு அவர் பாட்டுன்னு அவர் போயிட்டே இருக்காரு. இவங்க சாதாரணமா வந்து நிர்மாணமோ, ஏதோ ஒரு வகையில குளிச்சுட்டு இருக்காங்க. அதே வந்து இப்ப இவரு வருவார். யாரு நம்மளுடைய அ இவரு வராரு, தேவர் வராரு. அவரு வரும்போது பார்த்தீங்கன்னா, அப்ப அந்த நேரத்துல அவங்க என்ன பண்றாங்க, மாத்தாஜிலாம் டக்குனு துணிய எடுத்து மறைக்க பார்க்குறாங்க. ஒரு மாரி ஒதுங்க மறைவிடம் தேட பார்க்குறாங்க. ஸோ அப்போ வந்து வியாசருக்கே வந்து ஒரு குழப்பமாகுது. என்னடா இது இது மாரி இருக்கான்னு. அதுக்கு காரணம் வந்து கேட்கும்போது, வியாசரே வந்து அந்த மாத்தாஜிகள கேட்கிறாரு. "நீங்க ஏன் இந்த மாரி இருக்கீங்க? நான் நான் என் பையன் வரும்போது மட்டும் அந்த மாரி" அவரு ஆரம்பத்துலேருந்தே பிரம்மச்சாரி விரதம் இருந்துட்டு வராரு. நீங்க வந்து ஒரு கிரகஸ்தனா இருந்துட்டு வரனால, உங்களுக்கு அந்த
இதை பத்தி தெரியும். ஆனா அவரு அதை பத்தி தெரியாது. அவரு வந்து ஒரு தூய ஆத்மா அப்படின்றத அந்த மாதாஜி விளக்கம் சொல்லுவாங்க. சோ அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் பாத்தீங்கன்னா, அது பிரம்மச்சாரி விரதம் இருந்து வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் என்னைக்குமே வந்து மேன்மையானது. அந்த அவங்கள மாதிரி ஆளுகிட்ட இந்த மாதிரி பாகவதத்தை கேட்கறது ரொம்ப புனிதம் அப்படின்னு சொல்ல வருது. அதுதான் பிரபுபாதா வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா நம்ம விளக்கம் கொடுக்குறாரு. சிவகோசாமி வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வியாசர் பகவான் தான் இதை ஏத்துனாரு. ஆனாலும் சிவகோசாமி மூலியமா பேசப்பட்டனால இது தனிப்பட்ட ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். இது 2வது வந்து நம்ம வந்து இப்ப நம்ம பார்க்கிறது வந்து பாத்தீங்கன்னா, பிரபுபாதா என்ன விளக்கம் கொடுக்குறது பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சிவகோசாமி வியாசர் வந்து சிவகோசாமி கொடுக்குறாரு. பேசப்படுறாரு. 2வது தான் வந்து பரிசித்து மகாராஜா கிட்ட வந்து பாகவதத்தை சொல்றாங்க. இப்ப அத வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம படிக்கிறது வந்து 2வது தான் படிக்கிறோம். இது முன்னாடி இப்ப அவரு வந்து பையன்கிட்ட சொல்றாரு. பையன் வந்து இப்ப நம்மகிட்ட சொல்றாங்க. சோ இதுல இருந்து என்ன புரியுது பாத்தீங்கன்னா, இது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆவது காரணமே என்னன்னா, சிவகோசாமியால பேசப்பட்டனால தான் வந்து ஸ்ரீமத் பாகவதம் புண்ணியம் அடையுது அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரியலாம். ஏன்னா அவங்க வந்து பிரம்மச்சாரி விரதத்துல இருந்து வராங்க. அதே மாதிரி இவரு வந்து இவரோட சொல்லியிருந்த வியாசரே எழுதியிருந்தாலும், ஆனா இங்க வந்து சிவகோசாமியால தான் பேசப்பட்டனால இது புனிதம் அடைஞ்சது அப்படின்றது ரொம்ப அழகா பிரபுபாதா வந்து இதுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு. இதுல ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. இப்ப ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகத்துக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹலோ, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. கேளுங்க பிரபு. 3வது படிக்கலாமா? இப்ப நான் 2 ஸ்லோகம் சொன்னேன். அதுல ஏதாவது விளக்கம் ஏதாவது இருக்கு, ஏதாவது புரிஞ்சுதா புரியலையா ஏதாவது இருந்தா டவுட் கேளுங்க. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் வந்து இப்போ புதுசா இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா? படிங்க மாதாஜ் பிரபு. ஹலோ கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே எப்போது, எங்கு இது முதலில் ஆரம்பமானது? இது ஏன் இயற்றப்பட்டது? இந்த இலக்கியத்தை தொகுப்பதற்கான ஊக்கம் கிருஷ்ண தெய்வமான வியாசருக்கு எங்கிருந்து கிடைத்தது? ஹரே கிருஷ்ணா. இப்ப ரொம்ப அழகான இது 3வது ஸ்லோகத்துல 3வது பதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. இது ஸ்ரீமத் வியாசரால் தொகுப்பட்ட விசேஷமான நூல். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா கற்றவரான சனக முனிவர் கேள்வி எழுப்புறார். இதை வந்து கேள்வி கேட்கறது சனக முனி கேட்கிறார். இதை வந்து எப்படி ஏற்றப்பட்டது அப்படின்றத இங்க வந்து நம்ம வந்து விளக்கத்தை கேட்கிறார். இது யாருகிட்ட கேட்கிறாருன்றத நாம இனி படிக்கும்போது வர வர நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா வியாசர் பகவான் வந்து பகவான் மூலியமா தான் ஏற்றப்பட்டது அப்படின்றத நாம எல்லாருக்கும் தெரியும். எது யார் மூலியமா? நாரத முனி சொன்ன பிறகுதான் வியாசருக்கு அது நம்ம அந்த ஞானமே வந்தது அப்படின்றத தெரியும். இது சனக முனி வந்து கொஸ்டினா கேட்கிறாரு இந்த 3வது ஸ்லோகத்துல. 4வது ஸ்லோகம் படிங்க பிரபு. 4வது இது. பிரபுஜி ஒரே ஒரு இது சொல்லாங்களா பிரபுஜி? இல்ல எனக்கு கடைசியா கேளுங்க. அதாவது வந்து பிரதிஷ்டிஷ் மகாராஜா பரிஜிஷ் மகாராஜாவுக்கு வந்து சுக கோஸ்வாமி சொல்லுவாரு. அப்ப கூட வந்து ரோமஹர்ஷியனரி புதல்வரான உத்தராஷ்ட சூத கோஸ்வாமி வந்து கேக்குறாருங்களா? அதாவது சிவகோசாமி வந்து பாத்தீங்கன்னா இத பரிசித்து மகாராஜா வந்து இறக்கும் தருவாயில இருக்கிற ஒரு 7 நாள்ல இறக்க போறதுனால அவர் வந்து என்ன பண்றாருங்க, சிவகோசாமி கிட்ட வந்து இந்த பாகவதத்தை பத்தி பகவானுடைய விபூதியும் லீலையும் அவருடைய எல்லா அவதாரங்களையும் அவர் கேட்கிறாரு. கேட்டு அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இதுதான் நம்ம பாகவதமா நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நம்ம இப்போ இந்த இதுல வந்து என்னென்ன நம்ம இருக்கோ அதுல மட்டும் கொஸ்டின் கேளுங்க. நான் தெளிவா வந்து கடைசியா நம்ம அந்த கொஸ்டின் எல்லாம் நீங்க கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க பிரபு. படிங்க. மிக சிறந்த பக்தரான அவரது வியாசதேவரின் புத்திரர் சமநிலையுடைய ஓர் அத்வைதி ஆவார். அவரது மனம் எப்பொழுதும் அத்வைதத்திலேயே நிலைத்திருந்தது. அவர் பௌதிக செயல்களுக்கு மேற்பட்டவராக இருந்தார். ஆனால் புற அறிமுகம் இல்லாததால் அவர் அறியாமையில் உள்ளவரை போல காணப்பட்டார். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா மிக சிறந்த பக்தரான அவரது, அதாவது வியாசதேவரின் புத்திரர், சமநிறைவுடைய ஒரு அத்வைதர் ஆவார்.
அத்வைதம் நம்ம பத்தி நம்ம ஏற்கனவே பகவத்கீதையில நம்ம இதை பத்தி படிச்சிருக்கோம். ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருக்காங்க பகவத்கீதையில. அது இதுல இருந்து முக்தி பெற்ற ஆத்மாக்கள் மட்டும்தான் வந்து இதெல்லாம் பத்தி இந்த மாதிரி எல்லாம் வந்து அத்வைதராவிலையும் ஆக முடியும் அப்படின்றதுனா. இது மாய சக்தியால் சிக்கிக் கொள்ளாம இருக்காங்க. ஏன்னா மாய சக்தியில வந்து யாருமே சிக்கக்கூடாது. சிக்கினவங்களுக்கு மட்டும் கண்டிப்பா வந்து நாம இது பௌதிகமான உடல் இருக்கவும் கண்டிப்பா மாயத்துல நம்ம கண்ட்ரோல் இருப்போம். ஏன்னா இது வந்து இரும்பு காலம் இல்லைங்களா? இது கலிகாலம்னு இரும்பு காலம். இந்த இரும்பு காலத்துல எல்லாருமே நாம வந்து கண்டிப்பா நம்ம வந்து இதுல ஆட்பட்டு தான் இருப்போம். இவங்க சத்தியுகத்திலாம் இதெல்லாம் அப்பாற்பட்டவங்க தான் இவங்க வியாசதேவர்லாம் நம்ம சொல்ல வேணாம். ஆனா வந்து அவரு துவாதயுகத்துல அவர் தனிச்சாலும், பட் ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள அது ஒரு லீலை அது. அந்த லீலை நம்ம சொன்னோம்னா நம்ம அதுக்கு டைம் எடுக்கும். ஸோ அதனால வந்து அது ஒரு லீலையினால, இது மாரி இவங்கலாம் வந்து அதாவது முக்தி பெற்ற ஆத்மா. இந்த ஆத்மாலாம் வந்து. இவங்க மாரி ஆளுங்கள் மட்டும் தான் வந்து இந்த மாரி எல்லாம் எழுத முடியும் அப்படின்றத இதுல பிரபுபாதா ரொம்ப அழகா அதுதான் பகவத்கீதையிலே வந்து இது விழிப்புணர்வு நம்ம தெளிவா நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம் நம்ம இத பத்தி. அறியாமையில் உள்ளவர்கள் போல காணப்பட்டார் அப்படின்றத நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 5வது ஹரே ஸ்லோகம் கிருஷ்ணா படிங்க. பிரபு. 5வது. படிங்க பிரபு. வியாசதேவர் தமது புதல்வரை பின்தொடரும் போது அவர் ஆடை அணிந்திருந்த போதிலும் ஆடையின்றி நீராடிக் கொண்டிருந்த அழகிய இளமங்கைகள் துணியால் தங்கள் உடல்களை மறைத்துக் கொண்டனர். ஆனால் அவரது புதல்வர் கடந்து செல்லும் போது அவர்கள் அப்படி செய்யவில்லை. முனிவர் இதை பற்றி விசாரித்தார். அதற்கு அந்த இளம் பெண்கள் அவரது புத்திரன் தூய்மை அடைந்த நிலையில் இருந்ததால் தங்களை காணும் போது ஆண் பெண் வேறுபாட்டை அவர் உணரவில்லை என்றும், ஆனால் முனிவரோ அத்தகைய வேறுபாடுகளை கொண்டிருந்தார் என்று கூறினார். ஹரே கிருஷ்ணா பிரபு. வேற ஹரே யாரும் கிருஷ்ணா. படிக்கலாம் next. இதுக்கு அப்புறம் வேற என்ன படிக்கலாம்? இதுதான் சொல்ல வர்றாரு. இப்ப வியாசருக்கும் உள்ள நம்மளுடைய அதாவது நம்ம சிவகோசாமிக்கு உள்ள அந்த சிவகோசாமிக்கு உள்ள வேறுபாடுகள் வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம இதுல வந்து ரொம்ப அழகா பிரபுபாதா விளக்கம் கொடுக்குறாரு. அதாவது பாத்தீங்கன்னா, அந்த ஆடைகள் வந்து எப்படி அவங்க அதாவது நிர்மாணமா அவங்க குளிச்சுட்டு இருக்காங்க. குளிக்கிறத பார்த்த பிறகு சிவகோசாமி பார்த்துட்டு போறாரு. ஆனா அத பத்தி அவங்க கொஞ்சம் கூட சலனமே இல்லாம நார்மலாவே இருக்காங்க. நார்மலா குளிச்சுட்டு அவங்க பாருங்க. அதே வந்து வியாசர் அந்த சைடு போகும்போது பாத்தீங்கன்னா, டக்குனு துணிமணிலாம் எடுத்து மேல போக பாக்குறாங்க, மறையோட பாக்குறாங்க. சோ இதுல இருந்து அதுக்கு வந்து அதுவே வியாசரே அவர் போய் கேட்கிறாரு. யாருகிட்ட? அவங்ககிட்ட போய் கேட்கிறாரு. கேட்டோனே அதுக்கு அவங்க விளக்கம் குடுக்குறாங்க. இந்த மாதிரி விளக்கம் குடுக்குறாங்க. அவரு வந்து புனித ஆத்மா இது. அதாவது அது சணல அவங்க வந்து பாத்தீங்கன்னா, என்ன சொல்றது எனக்கு கரெக்ட்டா எனக்கு இது ஆக மாட்டேன்து, கன்வே ஆக மாட்டேன்து. ஏன்னா அந்த மாரி ஆத்மா அவரு. அந்த ஆத்மானால அது மாரி உங்களுக்கு வந்து நீங்க கிரகசனா இருக்கீங்க. அதனால உள்ள வேறுபாடுகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்றத யாரு சொல்றா? இந்த குளிக்கிறவங்க மாதாஜிங்க ரொம்ப அழகா அவருக்கு விளக்கம் குடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். 6வது ஸ்லோகம். 6வது மறுபடியும். ஹரே வேற கிருஷ்ணா என்ன படிக்கணும்? பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பித்தனை போலவும் ஊமையாகவும் வளர்ச்சி குன்றியவரை போலவும் தோன்றிய அவர் வியாசரின் புதல்வராகிய ஸ்ரீல சுகதேவர் குரு ஜாங்கல் பிரதேசங்களில் சுற்றித் திரிந்த பின் ஹஸ்தினாபுரம் இப்போதுள்ள டெல்லி நகரத்தினுள் பிரவேசித்த போது எந்த விதத்தில் மக்கள் அவரை அடையாளம் கண்டனர்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா, அவரு தந்தையார் விட்டு வெளியே வர்றார். யாரு? நம்மளுடைய சுக கோசாமி, ஸ்ரீல கோசாமி வெளியே வர்றார். வெளியே வந்து டெல்லியில வந்து இப்ப இருக்கிற டெல்லி இருக்கு பாத்தீங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா, அது அஸ்தினாபுரம்னு சொல்லுவாங்க. அஸ்தினாபுரத்துக்கு ஏதாவது விளக்கம் சொல்ல முடியுமா? நீங்க அதாவது கொஞ்சம் சீனியரா இருக்கீங்கல்ல, யாரா இருக்கீங்களோ அவங்க விளக்கம் சொல்லணும். அஸ்தினாபுரம். ஹரே கிருஷ்ணா. ஹஸ்தினா துன்பத்தை துயரத்தை போக்கக்கூடிய இடம். அது ஒண்ணு. இன்னும் வேற யாரும் சொல்ல முடியுமா? அது சரியா பிரபுஜி? சரிதான் மாதாஜி, சரிதான் மாதாஜி. அது நான் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்த ஞாபகம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க பிரபு. ஒரு பாண்டவர்கள் ஆண்ட பிரதேசம் இல்லைங்களா அது? ஆமா. அது அதுவும் கரெக்ட். அதுவும் கரெக்ட் அது. பாண்டவர் ஆண்டவர்கள் பாண்டவர். அங்க வந்து இன்னும் யாராவது கிருஷ்ணருடைய பாதம், அங்க கிருஷ்ணர் அந்த இது பாதம் பட்டிருக்கும்ல, அதனால அது வந்து இன்னும் புனிதமாகும்ல சார் பிரபுஜி. ஓகே. இந்த இடம்லாம். இன்னும் யாராவது இன்னும் முக்கியமான விஷயத்துக்கு நான் கேட்ட கேள்வி என்னன்னா, அஸ்தினாபுரம் எப்படி உருவாக்கப்பட்டது? அஸ்தினாபுரம் பேர் எப்படி வந்தது? அதுதான் கேக்குறேன். அஸ்தினாபுரம்ன்றது அஸ்தின்றவரு ஒரு மன்னர். அதாவது பாத்தீங்கன்னா, அவர்தான் வந்து அவருடைய பேர் வந்து அஸ்தி. அவர்தான் வந்து அவர் பேரால தான் இது ஏற்றப்பட்டது. ஏன்னா, அவர் வந்து வரம் வாங்கிட்டு வந்தவர். அதாவது இந்த இந்த இடத்த வந்து புனிதமான இடத்த வந்து இங்கிருந்து ஒரு அதாவது என்னன்னா, இந்த உலகத்துக்கே சொல்லிக் கொடுக்கிற இடமே வந்து இதுதான் அப்படின்றத
அந்த மன்னர் எப்படி நாம குருஷேத்திரத்துல எப்படி அவரு குரு மன்னர் எப்படி அவர் அங்க வந்து தவம் இருந்து அந்த இடத்த கேட்டாங்களோ, அதே மாதிரி அஸ்தினாபுரத்தை வந்து அஸ்தி மன்னர் வந்து இந்த இடம் வந்து உலகத்துக்கே தெரிகிற அளவுக்கு புனிதமான இடமா இருக்கணும் அப்படின்றது, இதை ஆள்றவங்க வந்து அந்த மாதிரி இருக்கணும். அதாவது நம்ம அதாவது கலியுகத்துல வந்து இது ஒரு வழிகாட்டியா இருக்கணும் அஸ்தினாபுரம் அப்படின்றத வந்து அந்த அஸ்தி மன்னர் வந்து தவம் இருந்து அந்த இடத்த வந்து அவரு வேண்டி எடுக்கிறார் பகவான் கிட்ட. அதனாலதான் வந்து எல்லா ஒரு அதாவது நவ நாகரிகங்கள் தோன்ற காரணமே இடம் வந்து அஸ்தினாபுரம் தான். அதுதான் நம்ம அது புரிஞ்சுக்கணும். அதுதான் அஸ்தின்னு சொல்ல வருது. அந்த மன்னர் பேரு அஸ்தி. அது அங்க இருந்து இவர் என்ன பண்றாரு, சிவகோசாமி வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே சுத்திட்டு வர்றாரு. அது ஏன் அந்த மாதிரி அவர் வராரு அப்படின்றத நாம இனி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. 7வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேதங்களின் சாரமான உன்னதமான இந்த பாகவத சம்வாதம் மாமுனிவரான சுகதேவருக்கும் பரீட்சித்து மகாராஜனுக்கும் இடையில் எப்படி ஏற்பட்டது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா ஏன் ஏற்படுதுன்னா, முக்தி பெற்ற மாமுனிவரான சிவகோசாமியால் தான் பேசப்பட்ட வேத மந்திரம். ஏன்னா இது வேத மந்திரம் வியாசரோ எழுதினாலும் இருந்தாலும் சரி, இத வந்து பரீட்சித்து மகாராஜா கிட்ட சொல்றதுனால இது ரொம்ப புனிதமடைந்தது. ஏன்னா இப்ப அவரு சிவகோசாமியோட அவருடைய பிறப்புன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? நம்ம இப்போ கூட அதை படிச்சுட்டு இருக்கோம். நம்ம 3வது கேண்டட்ல படிப்போம். 6வது கேண்டட்ல இதை விட இன்னும் சிறப்பா வந்து அவரை பத்தி நம்ம நல்லா விஷயம் தெரிஞ்சுப்போம். சோ அவர் வந்து அவர் வாயால அது பரீட்சித்து மகாராஜுக்கு சொல்ல கேட்டுப்பட்டனால்தான் இது புனிதம் அடைந்தது அப்படின்றத வந்து நாம இதுல இருந்து இந்த 7வது ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இவரை பத்தி நம்ம சிவகோசாமியுடைய 6வது காண்டத்துல ரொம்ப தெளிவா இன்னும் அழகா சொல்லப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. 8வது படிங்க. ஹரே கிருஷ்ணா. அவர் சுகதேவ கோசாமி பசு கறக்கப்படும் கால அளவிற்கு இல்லறவாசி ஒருவரின் வீட்டு வாயிலில் காத்திருக்கும் பழக்கம் உள்ளவராவா. இவ்வாறு அவர் செய்தது கூட அந்த வீட்டை புனிதப்படுத்துவதற்காகத்தான். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் நிறைய பேரு இப்போ நம்மளுடைய பிரபுஜி இருக்காங்க. இப்ப நம்மளுடைய என்என்டி பிரபு இருக்காரு. இப்போ வந்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா பாம்பேல போயிட்டு நம்மளுடைய மங்கள மாதாஜி வீட்டுக்கு போனாங்க. ஏன் போறாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த வீடு புனிதம் அடையும். அந்த வீடு மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற சுத்திப்பட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே புனிதம். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரி. இப்ப சிவகோசாமி எப்படி இருக்காரு பாருங்க, அந்த மாதிரி வந்து நம்மளுடைய என்என்டி பிரபு. சோ அவங்க எல்லாம் வந்து நம்ம வீடுங்களை கால் படுறது ரொம்ப புண்ணியம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அதுதான் சிவகோசாமி அந்த பசு பால் கறக்குறாங்க பத்தியில எந்த அளவு டைம் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த வீட்டுல இருந்தாவே ஒரு புனிதம் அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்ல வராங்க. இப்ப நாம அது மாதிரி இப்ப நம்மளுடைய என்என்டி பிரபுவை நம்ம எல்லாரும் அவங்க வீட்டுக்கு வர வைக்கலாம். கண்டிப்பா வர வைக்கலாம், முயற்சி பண்ணலாம். இப்ப நாம சென்னையில கூட வர வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து இப்ப ஹைதராபாத் கூட போறாரு. சோ இந்த மாதிரி வந்து நாம அவர் வர வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீடு மட்டும் இல்ல, நம்மள உள்ள சுத்தி இருக்கவங்க எல்லாருமே புனிதம் அடையணும். ஏன்னா அந்த மாதிரி அவங்களும் அதாவது கரகசனா இருந்து வர ஆச்சாரியங்கள் இருக்காங்க. இப்ப நம்மளுடைய பிரபுபாதா பத்தின கரகசனா இருந்து வந்தவர். அது நான் புனிதம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா வந்து பிரம்மச்சாரி விரதம் இருந்து வராங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப புனிதமானவங்க. அந்த மாதிரி புனித ஆத்மா தான் வந்து எதுவுமே வந்து அவங்க வந்து அவங்க கால் பட்டாவே அந்த இடம் வந்து புனிதமாயிடும் அப்படின்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். கரகசனா இருக்காங்களே அதனால வந்து அவங்க புனிதமான இல்லம் சொல்லக்கூடாது. இன்னும் இந்த பாகவதத்துல இந்த இடத்துல அதுக்குள்ள விளக்கத்தை பிரபுபாதாவே நமக்கு விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 9வது ஸ்லோகம். 9வது படிங்க. பரீட்சித்து மகாராஜன் பகவானின் முதல் தரமான பக்தன் என்றும் அவரது பிறப்பும் செயலும் அற்புதமானவை என்றும் சொல்லப்படுகிறது. தயவு செய்து அவரை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். அழகா இது வந்து சனகர் முனி வந்து அழகா கேட்கிறாரு. சனகர் வந்து அவருடைய பிறப்பை பத்தி அவரு கேட்கிறாரு. எப்படிப்பட்ட பிறப்பு, சிவகோசாமியை பற்றி, பரீட்சித்து மகாராஜா எப்படி பிறந்தாங்க, அவர் முதல் தரமான பக்தர் என்று அவரது பிறப்பு செயலையும் அற்புதமானவை அப்படின்றத இது கேட்கிறாங்க. பரீட்சித்து மகாராஜாவுடைய பிறப்பு யாராவது என்ன, நீங்க இது வரைக்கும் பகவத்கீதையில படிச்சிருக்கீங்க, இது ஒரு 3வது காண்டம் வரைக்கும் போயிருக்கீங்க.
பரிசுத்த மகாராஜா பத்தி தெரிஞ்சவங்க யாராவது விளக்கம் கொடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, பரீட்சித் மகாராஜ் வந்து அபிமன்யுடைய பையன். அவங்க கர்ப்பத்துல இருக்கிற அழிக்கிறதுக்காக அந்த இவரு ட்ரை பண்ணாரு. ஐயோ, பேர் மறந்து போச்சு. அப்ப வந்து கிருஷ்ணன் வந்து அஸ்வத்தாமன், கரெக்ட். அப்ப வந்து கிருஷ்ணன் வந்து என்ன பண்றாரு, அவர் எப்படியாவது அவங்க குலத்துல ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது, அவர் கர்ப்பத்துல இருக்கிறையே அவர் அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமா வந்து அந்த இது அவரை பிரம்மாஸ்திரத்துல விடுறாரு. உடனே கிருஷ்ணன் வந்து என்ன பண்றாரு, இந்த ஒளிமயமா வந்து அவர் அப்படியே காப்பாத்திடுறாரு. அது காப்பாத்தின அப்புறம் அவர் வந்து தேடுறாரு பரீட்சித். அப்ப சின்ன கருவா இருக்கிறப்ப ஒரு வெளி வந்தது, அது என்ன அப்படிங்கிறப்பதான் அவர் பேர் வந்து பரீட்சித் மகாராஜன்னு வந்தது. அவர் தான் வந்து அந்த பாண்டவர்களுடைய கடைசி அந்த ஒரே ஒரு கருதா இருந்தது, அவர் தான் பரீட்சித் மகாராஜ். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஏன் அது மாதிரி அவரு அந்த பிரம்மாஸ்திரத்தை ஏன் விடணும், அவருக்கு வந்து விடதான் தெரியுமே தவிர திருப்பி எடுக்க தெரியாது. ஏன்னா அது எல்லாருமே சொல்லுவாங்க, அதை எடுத்து திருப்பி வாங்கினா எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லுவான் அஸ்வத்தாமன். ரொம்ப ஆனா அஸ்வத்தாமன் ஃபர்ஸ்ட் விட்டுடுறான், அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ஃபீல் பண்றான். ஆனா ஃபீல் பண்றது நம்ம அது விளக்கம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் இது வந்து பரமாத்மாவும் கேட்பாரு, அப்பதான் விளக்கம் சொல்லுவான். ஏன்னா பரமாத்மாவுக்கு தெரியும், ஏன்னா அது விட்டு திரும்பி வந்து. ஆனா பரிசுத்த மகாராஜாக்கு ஏன் அந்த பேர் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அவர் தாயோட கருவுல இருக்கும் போதே அவரு மறுபிறவி எடுக்கிறார். பரிசுத்தனா அடுத்த பிறவி, மறுபிறவி அப்படின்றத நமது விளக்கமா தெரிஞ்சுக்கலாம். சோ அந்த மாதிரி ஒரு பரிசுத்த மகாராஜா. அது மட்டும் கிடையாது, ஏன் அவருக்கு அத இறப்பை பத்தி அவர் கவலைப்பட மாட்டாரு. ஏன்னா வந்து அவரு ஒரு இடத்துல விளக்கமே சொல்லுவாரு, நான் இது இப்போ வந்துக்கிட்டு 2வது பிறவிதான் நான் வந்திருக்கேன். தாயோட வயிற்றுல இறந்துட்டு நான் திரும்பியும் வந்து பரமாத்மா எனக்கு வந்து பகவான் வந்து எனக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. நான் அதை பத்தி கவலையே பட மாட்டேன். எனக்கு வந்து சாபம் வந்தது வந்து அது என்னுடைய கர்மா அப்படின்றத அவர் எடுத்துக்கிறார். ஆனா அந்த கர்மாக்கும் ஒரு லீலை இருக்கு. அது ஏன் அந்த மாதிரி அந்த கர்மா வந்ததுன்றத, ஏன்னா முன் ஜென்மம் உள்ள விஷயத்துல அது அந்த கர்மா நடந்தது. அது மூலியமா தான் நான் இந்த இறப்பை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். அந்த இருக்கிற தருவாயிலையாவது நான் இந்த ஒரு வாரத்துக்கு இந்த 7 நாள்ல வந்து நான் பாகவதத்தை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத, பகவானுடைய எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதால தான் பரிசுத்த மகாராஜா நம்மளுடைய சிவகோசாமி கிட்ட அந்த அற்புதமான விளக்கத்தை அவர் கேட்டு இது பயனடையணும் ஆசைப்படுறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பரிசுத்த மகாராஜா சாதாரணப்பட்ட அவ்வளோ, அதாவது கலியுகத்துல ஃபர்ஸ்ட் ராஜா அவர் தான் இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ராஜா இருந்தாங்க. யாரு, நம்மளும் விருதர் இருக்காரு. விதுரருக்கும் அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிருக்காங்க, தெரியாம இருந்தது. இப்ப நம்ம 3வது காண்டத்துலாம் பத்தி இப்ப படிச்சுட்டு இருக்கோம் விருதரை பத்தி. சோ அவரும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த ஆட்சி ஆண்டிருக்காரு. ஒரு குடையில வந்து ஆட்சி ஆண்டிருக்காரு. பரிசுத்த மகாராஜாவோட ஆட்சி பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அந்த அளவுக்கு இப்ப அவ்வளவு தூய ஆத்மா மாதிரி இருந்து அவரு நம்ம கண்ட்ரோல் பண்ணி கலியுகத்தை கொண்டு வந்தாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவருடைய கர்மானால அந்த சாபத்தை ஏத்துக்கிட்டு அவர் இது பண்றாரு. இதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம வந்து நாம என்னைக்கு உயிரோட போறோம் நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா வாழ்நாள்ல கண்டிப்பா நாம எல்லாருமே இறக்க வேண்டிய தருவாயில் தான் இருக்கிறோம். ஆனா எந்த செகண்ட்ல இறக்க போறோம் தெரியாது. ஆனா இருக்கிற நேரத்துல, இந்த நேரத்திலே, இதே டைம்ல, இதே செகண்ட்ல நாம யாருக்குமே வந்து ஒரு எந்த கெடுதலும் நினைக்காம, யாருக்குமே துன்பம் கொடுக்காம, யாரை பத்தியும் பேசாம, நாம எல்லா ஆத்மாவும் சரிபட்ட சமமான ஆத்மான்னு சொல்லிட்டு நாம அந்த வேறுபாடு இல்லாம நம்ம எல்லா ஆத்மாவும் புனித ஆத்மா. நான் பிராமணன், நான் சத்திரியன், நான் சூத்திரன், நான் தெலுங்கன், நான் மலையாளம், நான் கன்னடம், எந்த ஒரு ஆத்மான்றத பார்த்தாவே ஆண் பெண்ணுன்றது ஆத்மாவுக்கு வேறுபாடே கிடையாது. இவ ஆண் இவ பெண்ணு அப்படின்ற ஆத்மானாவே எல்லாரும் சமந்தான். எல்லா புழுவா இருந்தாலும் பூச்சா இருந்தாலும் குரங்கா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரேபட்ட ஆத்மா தான் அது. அந்த ஆத்மாவுக்கு அதுதான் வந்து நம்ம பகவத்கீதையில் நாம சனாதன தர்மத்தை பத்தி பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்கன்னா, எல்லா ஆத்மாவும் புனித ஆத்மா தான், எல்லாம் பகவானுகிட்ட இருந்து வந்தவங்க தான். நான் அதிகமா படிச்சிருக்கேன், நான் கம்மியா படிச்சிருக்கேன், நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன், அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் சமநோக்கோட தான் நம்ம பார்க்கணும். அதுதான் பரிசுத்த மகாராஜோட அவருடைய பிறப்பே வந்து நம்ம அதுல இருந்து தான் விளக்கமே எடுத்துக்கலாம். நாம எல்லாருமே பகவானுகிட்ட வந்த புனித ஆத்மா தான் நாம எல்லாருமே. நாமளும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போய் கோயிலுக்கு போறோம், நிறைய விஷயங்களை நம்ம பாக்குறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா கோயிலுக்கு போறோம், எதுக்கு போறோம், பகவானுகிட்ட நம்ம எல்லாமே ஒரு அப்ளிகேஷன் கொண்டு போய் போறோமே தவிர, ஆனா நாம வந்து பகவானுக்கு சேவை பண்றது ஒரு அர்த்தத்துல யாராவது கொஞ்சம் பேர் தான் போவாங்க. நிறைய பேர் அது மாதிரி போக மாட்டாங்க. எல்லாமே ஏதாவது
தேவைன்ற மாதிரி தான் கோயிலுக்கு போவாங்க. அந்த மாதிரி இல்லாம நாம வந்து பகவானுக்கு சேவை பண்ற மாதிரி நம்ம போகணுமே தவிர அந்த மாதிரி போகக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கலாம். பரீட்சித் மகாராஜாவோட பிறப்பு வந்து இன்னும் நம்ம அழகா வந்து வர ஸ்லோகத்துல அதுக்கு இன்னும் விரிவா நம்ம படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 10வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி யாராவது. முழுமுதற் கடவுளிடம் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் மற்றவர்களின் நலம், முன்னேற்றம் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றுக்காகவே வாழ்கின்றனர். வேறெந்த சுயநலத்திற்காகவும் அவர்கள் வாழ்வதில்லை. எனவே சக்கரவர்த்தி பரீட்சித்து பௌதிக உடைமையின் மீது உள்ள எல்லா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க எது படிக்கிறீங்க மாதாஜி? 12 மாதம். ஓ 10 தான் மாதாஜி. 10 இதை மானிட்டர் தெரியுதுங்களா உங்களுக்கு? சரியா தெரியல, அதனாலதான் என் புக்க வச்சு நம்ம ஓ 10ஆம் ஹரே கிருஷ்ணா. வாசிக்கவா? இதுல இருந்து வாசிக்கவா? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அவர் பெரும் சக்கரவர்த்தியாக இருந்ததுடன் அவரது ராஜ்யத்தின் எல்லா செல்வங்களையும் தன்னுடையதாகவும் பெற்றிருந்தார். பாண்டு வம்சத்தின் கௌரவத்தை அதிகரிக்கும் அளவுக்கு அவர் மிக உயர்ந்தவராகவும் இருந்தார். அவர் ஏன் அனைத்தையும் துறந்து கங்கை கரையில் இறக்கும் வரை உபவாசம் இருந்தார்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துலயும் வந்து சனகர் வந்து ரொம்ப அழகா கேட்கிறாரு. அவர் கேட்கப்படுற கேள்வி பாருங்க. இவ்வளோ செல்வங்கள் இருக்கு, இவ்வளோ ராஜ்யங்கள் இருக்கு, 7 கடல், 7 உலகம், அப்படி எல்லாத்தையும் அவரு அது எல்லாத்தையும் கட்டி காத்தவர் யாரு? பரீட்சித் மகாராஜா. சோ அந்த மாதிரி வந்து 7 சமுத்திரம் சொல்றாங்க. அவ்வளோ சக்கரவர்த்தியா இருந்தவர் ஏன் வந்து கங்கையில வந்து இந்த மாதிரி துறவர இருக்காரு, இறக்கும் தருவாயில அப்படின்றத உபதேசம் இருந்தாரு அப்படின்றத இது வந்து இங்க கொஸ்டினா கேட்கிறாரு சனகர். 11ல படிப்போம். ஹரே கிருஷ்ணா. 11 யாராவது படிங்க. அவர் மிகச்சிறந்த சக்கரவர்த்தி என்பதால் அவரது எதிரிகளும் கூட முன்வந்து அவரது பாதங்களில் வணங்கி தங்களது சொந்த நன்மைக்காக தங்களது செல்வங்களை எல்லாம் அவரிடம் ஒப்படைத்தனர். அவர் இளமையும் பலமும் மிக்கவராகவும் அளவற்ற ஐஸ்வர்யங்களை பெற்றிருப்பவராகவும் இருந்தார். அவர் ஏன் உயிரையும் மற்றவர்களையும் துறக்க விரும்பினார்? ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னா அவர் வாழ்வுல வந்து விரும்பத்தகாத எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாம கூட அது உதாரணமா எடுத்துக்கலாம். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் என்ன பண்றோம்னா லைஃப்ல ஏதாவது ஒரு சின்ன இறக்கம் வந்துடுச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்? அதோட ஐயோ நம்ம வாழ்க்கையில இப்படி ஒண்ணு வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி அது வந்து அந்த இறக்கத்தை வந்து நாம என்னைக்குமே அது பெருசாவே எடுத்துக்கூடாது. ஏன்னா நாம சமநோக்கோட நாம எல்லார்கிட்டையும் பழகும் போது இன்பம் துன்பத்தை நாம எல்லாம் சமநிலையும் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுதான் புனிதமான ஆத்மான்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா நாம செய்யற கர்மாவில தான் நமக்கு இன்பமும் வருது, துன்பமும் வருது. நம்ம எல்லாமே உடலால தான் நம்ம எல்லா வேலையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், மனசால தான் பார்த்துட்டு இருக்கோம், உடலால பாக்குறோம். ஆனா ஆத்ம ரூபத்துல நம்ம பாக்குறோமா? ஆத்ம ரூபத்துல பாக்குறது வெறும்னா பகவானுடைய நம்மளுடைய பக்தியில மட்டும்தான், பக்தி யோகத்துல மட்டும்தான் நம்ம ஆத்ம ரூபத்துல பண்றோம். ஆனா அது கூட என்ன பண்றாங்க? உடலால தான் செய்யறாங்க, மனதால செய்யறாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இது வந்து பரீட்சித் மகாராஜா பத்தி நம்ம சொல்லணும்னு வச்சுக்கலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரு 2வது பிறப்பு எடுத்தாலும் அவருடைய எண்ணங்கள் மத்தபடி அவருடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா இறப்பை பத்தி அவருக்கு கவலையே படவே இல்லை. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ராஜ்யங்கள், எவ்வளவு சக்கரவர்த்தி, 7 கடலை, இந்த உலகத்தையே ஒரே கொடையில கொண்டு வந்தவர் பரீட்சித் மகாராஜா. சோ அப்படி இருந்து கூட பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டு கூட சமநோக்கு கூட இருந்து அவர் இறக்கும் தருவாயில வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் துறந்துட்டு வந்து கங்கையில வந்து அவரு பரீட்சித் மகாராஜா சிவகோசாமி கூட வந்து உபதேசம் கேட்கறதுக்காக அவரு இங்க துணிஞ்சு இருக்காரு, துறவரம் வராரு அப்படின்ற நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 12 மாதாஜி பிரபு. முழுமுதற் கடவுளிடம் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் மற்றவர்களின் நலம், முன்னேற்றம் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றுக்காகவே வாழ்கின்றனர். வேறெந்த சுயநலத்திற்காகவும் அவர்கள் வாழ்வதில்லை. எனவே சக்கரவர்த்தி பரீட்சித்து பௌதீக உடைமையின் மீதுள்ள எல்லா பற்றிலிருந்தும் விடுபட்டவராக இருந்த போதிலும் பிறருக்கு அடைக்கலமாக விளங்கிய அவரது உடலை அவர் எப்படி துறக்கக்கூடும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான விளக்கம் கொடுக்குறாரு. சனகர் முனிவர் கேட்கிறாரு கொஸ்டின் எல்லாத்திலும் ஒரு விஷயமா கேட்டுட்டு வர்றாரு. இந்த இடத்துல கேள்வி ரொம்ப அழகா கேட்கிறாரு. ஏன்னா வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரீட்சித் மகாராஜா வந்து ஒரு நாட்டுக்கு சக்கரவர்த்தி, 2வது வந்து ஒரு குடும்பஸ்தர். அவர் ஒரு நல்ல ஒரு குடும்பஸ்தனா இருக்காரு. அப்படி அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பிரம்மச்சாரி விரதமோ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஒரு சக்கரவர்த்தியா இருந்து ஒரு குடும்பஸ்தனா இருந்து அதை வந்து துறவரம் வர்றாரு. நான் இறக்க போறேன்னு தெரிஞ்சு கூட அவர் வந்து துறக்க வர்றாரு. சோ அது வந்து ஒரு புனிதமான ஆத்மா தான்.
இப்ப நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் கிரகசனா இருக்கிறோம். ஒரு 50, 60 வயசு பிறகுதான் நமக்கு வந்து ஞானமே வருது. சில பேருக்கு வந்து ஒரு 20 வயசுலயே வரும், 30 வயசுலயே வரும், 40 வயசுலயே வரும். ஒரு ஒரு வயசுக்கு ஏத்த மாதிரி வரும். அது நம்மளுடைய கர்மா அது. நாம 60 வயசுல வந்தா கூட அது தப்பு கிடையாது. நம்ம வந்து நம்ம பக்தியில பண்றோம், பக்தி யோகம் பண்றோம். அது தப்பே கிடையாது. ஏன்னா இந்த ஜென்மத்தில் நாமும் பகவான் கிட்ட போறோமோ இல்லையோ, அந்த கோலோகுல விருந்தாவனம் போறோமோ, அடுத்த ஜென்மத்திலயாவது நம்ம போகணுன்றத இப்பவே இந்த செகண்ட்ல நம்ம ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு நம்ம பக்தியில யோகத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்ம அந்த இது அடுத்த லெவலுக்கு நம்ம போறோம். இது வந்து பரிசுத்த மகாராஜுக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு. நம்ம ஒரு வாரத்துல இறக்க போறோம், 7 நாள்ல இறக்க போறோம். நாம எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே இறந்து நம்ம வந்திருக்கோம். இந்த டைம்ல இறக்க போறோம். அதை பத்தி கவலைப்படாம அவரு பகவானுடைய எல்லா வைபவங்களையும் கேட்கணும். அந்த விஷயத்துக்காக தான் வந்து இங்க வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பஸ்தனாவும் இருந்திருக்காரு. குடும்பஸ்தனா இருந்து கூட அதை வந்து துறவரை வந்து நம்ம வந்து பகவானுடைய எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு அப்படின்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். 13வது ஸ்லோகம் மாதாஜி. வேதங்களில் உள்ள சில விஷயங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களின் பொருளையும் அறிவதில் தாங்கள் நிபுணர் என்பதை நாங்கள் அறிவோம். ஆகவே உங்களிடம் இப்போது நாங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் உரிய விடைகளை உங்களால் தெளிவாக விளக்கி கூற முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கூறாரு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வேதங்களுக்கும் வந்து பிராணங்களுக்குள்ள வேறுபாடு அப்படின்னு கொடுக்குறாரு. அது நம்ம யாராவது சொல்ல முடியுமா? நீங்க ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. வேதங்களுக்கும் புராணங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஏன்னா ரெண்டுமே எழுதுந்து யாரு? நம்மளுடைய வியாச பகவான் தான் எழுதியிருக்காங்க. ஆனா ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு அப்படி எப்படி பார்க்க போனா, அதாவது ஆன்மீகத்தை ஊட்டுறவங்க இருக்காங்கல்ல, இப்ப நம்மலாம் வந்து ஆன்மீகத்தை ஊட்டின்னு இருக்காங்க. இப்போ ஆன்மீகம் ஊட்டுறவங்களுக்கு வந்து ஒரு பேர் இருக்கும். அதே வந்து பிராமணருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை வந்து படிச்சு அவங்க வந்து யாகங்கள், யக்கியங்கள் இந்த மாதிரி அந்த கல்வி அறிவு கொடுக்கறவங்க பிராமணர் இருப்பாங்க. இது எப்படி நாம வந்து வேதங்களும் புராணங்களுக்கும் எப்படி வந்து ஒரு ஒரு லிங்க் இருக்கோ, அதே மாதிரிதான் பிராமணர்களுக்கும் இந்த அதாவது ஆச்சாரிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள டிஃபரெண்ட் இருக்கு. அது என்னன்றது யாராவது ஏற்கனவே படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேதத்துக்கும் புராணங்களுக்குள்ள என்ன டிஃபரெண்ட் இருக்கு? ஏன் பிராமணருக்கு இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? பிரபுஜி, பிராமணர்கள் வந்து வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை செய்யணும் கட்டாயம். அதுதான் அவங்களது கடமை. அவங்க அந்த வேதங்களை நல்லா படிச்சு அந்த சான்ஸ்கிரிட்ல அந்த என்னென்ன சொல்லியிருக்கோ அந்த நியதிய நல்லா தான் ஃபாலோ பண்ணணும். அப்படி தான் ஃபாலோ பண்ணதையும் பிரத்தியாருக்கு சொல்லி கொடுக்கணும். அதுதான் பிராமண சாரி வேதங்களுடைய இது. புராணங்கள்ங்கிறது முன்னாடி நடந்தது. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனா தெரிஞ்சு எடுத்துக்காட்டுகளா கூறும்போது அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுதான் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகே. அதுதான் சரி. இந்த வேதங்களும் புராணங்களுக்கும் உள்ள டிஃபரெண்ட் நம்ம சொல்லிட்டோம். பிராமணனுக்கும் அதாவது ஒரு ஆச்சாரிகள் இருக்காங்கல்ல, பிரதாச்சாரிகள், இந்த 2 பேருக்குள்ள டிஃபரெண்ட் என்ன இருக்கு? ஆனா 2 பேரோட கோல் வந்து கோலோகோலம் தான். ஆனா வந்து மக்களை வந்து நெறிமுறைப்படுத்துறது தான் இருக்காங்க. 2 பேருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல பிராமணனுக்கும் ஆச்சாரிகளுக்கும் என்ன டிஃபரெண்ட் இருக்கு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆச்சாரியர் வந்து வழி வழியா வரக்கூடியவங்க. ராஜாக்களுக்கு அவங்களுடைய ஆலோசனை அவசியம் தேவை. குருனுடைய ஆலோசனை கேட்டுதான் அவங்க எல்லா நடவடிக்கை எடுப்பாங்க. அது பிராமணர்ன்றது அதனுடைய தொழில். அதே தொழில் தான் அவங்களுக்கு. அதுக்காக இப்ப 4 வர்ணாசிரம தர்மத்துப்படி அவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. வழி வழியா அதை செய்யறாங்க அவங்க. ஓகே. இங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. அதாவது பிராமணரோட என்ன அப்படின்னா வேதங்களை வந்து படிக்கிறது மட்டும் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அந்த சின்ன வயசுல இருந்து அந்த சின்ன வயசுன்னா அதாவது ஒரு 4 வயசு 3 வயசு ஒரு 5 வயசு ஆரம்பிக்கும் போதே அவங்களுக்கு வந்து வேதத்தை வந்து அவங்க வழிமுறையா அவங்க கத்து கொடுப்பாங்க. இப்ப நாமெல்லாம் வந்து கிரகசனா இருக்கிறவங்க சரி, அதாவது நான் அதுக்கு சத்திரியனோ இல்ல சூத்திரனோ நான் வைஸ்வரிய பத்தி நான் தப்பா சொல்லணும்னு நினைக்காதீங்க. பிராமணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கோட்பாடு. சின்ன வயசுல இருந்தே அவங்க வேதத்தை வந்து கத்து கொடுப்பாங்க. அது எப்படி வழிமுறை பண்ணணும் அப்படின்றத தெளிவா கொடுப்பாங்க. சோ அவங்களுக்கு தான் வந்து பகவான் என்ன பண்றாங்கன்னா அவங்க தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. யாருக்கு? பிராமணர்கள் மட்டும்தான். ஏன்னா அவங்க தான் வழிபடியா வந்து அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி அந்த வேத மந்திரங்கள் உச்சரிப்பு வந்து கொஞ்சம் கூட மாறாது. நிறைய பார்த்திருப்பீங்களா? இப்ப நாங்கெல்லாம் படிக்கிறோம்னா ஸ்லோகம் படிக்கிறோம்னா தப்பு படிப்போம். அந்த சவுண்டோட மாறும். ஆனா அதே வந்து உண்மையான பிராமணன் வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த உச்சரிப்புல அவன் ஒரு வார்த்தை பாருங்க. அது சொல்லும் போதே
நமக்கு அப்படியே நடுங்கும், அப்படியே உடம்புலாம் நடுங்கும். ஏன்னா அந்த ஒலியில தான் இருக்கு. அந்த நம்ம வந்து ஸ்லோகம் படிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சவுண்டோட நம்ம கொடுக்கணும். அது யார் பண்ணுவாங்கன்னா பிராமணன் மட்டும்தான் பண்ணுவான். ஏன்னா மத்தவங்க யாராலும் பண்ணவே முடியாது. பண்ணணும்னா அதுக்கு வந்து அதுக்குள்ள சாஸ்திரம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அதை படிக்க முடியும். அதுக்குதான் இவங்க 2 பேருக்குள்ள டிஃபரெண்ட். ஆச்சாரிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க படிப்பாங்க, எல்லாமே சொல்லுவாங்க, அவங்க எல்லா விளக்கமும் கொடுப்பாங்க. ஆனா வந்து அவங்க சமஸ்கிருதத்துல அவ்வளவு புலமை பெற்றமா இருக்க மாட்டாங்க. நிறைய இடத்துல பாருங்க, நிறைய இடத்துல பாருங்க. ஆனா பிராமணா வந்து சொல்றான் பாருங்க, அவன் நல்ல தேர்ச்சி இது பண்ணிட்டு இருப்பான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா வந்து இருக்கவங்க பாத்தீங்களா, அது சத்திரனா இருக்காங்க, சூத்திரனா இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து சொல்லும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், மாறுபடும். அதுதான் வேதங்களுக்கும் புராணங்களுக்கும் என்ன வேறுபாடுன்றது, இது பிராமணர்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன ஆச்சாரிகளுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்றது நம்ம பிரபுபாதா ரொம்ப அழகா கொடுக்குறாரு. ஆனா அது பிராமண வந்து உயர்ந்தவன், நான் உயர்ந்தவர் அப்படின்றத நான் இது ஏன் இங்க வந்து நான் கரெக்டா சொல்லணும்னா, இவங்க அந்த வயசு குழந்தை பருவத்துல இருந்தே அதை வந்து கத்து கொடுத்துனே வராங்க. அந்த வேதத்தை அவங்களால மட்டும்தான் அதை பண்ண முடியும் அப்படின்றத இங்க ஆணித்தரமா வந்து நம்ம கொடுக்குறாரு. ஆனா பிரபுபாதா ஆனாலும் இது ஒரு புள்ளி வைக்கிறார். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எல்லாரும் பிராமணரா ஆக முடியும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஏன்னா நாம வந்து அவங்க சின்ன வயசுலயே வந்து கத்துக்கிட்டே வந்தாலும் நாமளும் வந்து அது மாதிரி பண்ண முடியும். அதுக்கு நாமும் கடுமையான பயிற்சி நமக்கு தேவை. கடுமையான பயிற்சி எப்படிப்பட்டன்னா, அதாவது 6ஆவது அத்தியாயத்துல நம்ம பகவத்கீதையில படிச்சிருப்பீங்களா, என்ன சொல்றாரு, அர்ஜுன வந்து பகவான் கிட்ட கேட்கிறாரு, காற்றை கூட குடியில வச்சு அடைச்சு வச்சிருவேன், ஆனா மனதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு என்ன பகவான் சொல்லுவாரு, எல்லாம் பயிற்சி பண்ண, ஆனா கடினம் தான், ஆனா பயிற்சி பண்ண எல்லாமே அது நம்ம ஈஸியா ஆயிடும் அப்படின்னாரு. அதே மாதிரிதான் நாமளும் அது முயற்சி பண்ண என்ன ஆகணும், நாமளும் பிராமணனோட அந்த அந்த உச்சரிப்போட நாமும் ஸ்லோகத்தை படிக்கணும். ஏன்னா ஸ்லோகம் படிக்கிறத வந்து நாமும் அந்த இடத்துல பிசுறு இல்லாம நம்ம படிக்கணும். ஒரு இடத்துல நாம அந்த சவுண்டு தான் முக்கியமான, அந்த உச்சரிப்புல சவுண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சவுண்டு இல்லைன்னா நாமும் அது படிக்கிறது நம்ம யாருக்குமே ஆழ் மனசுல போய் பதியாது அப்படின்றத நம்ம இதுல பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. 14வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி, வேதங்களுக்கும் புராணங்களுக்கும் சொன்னீங்களா, அது சொல்லுங்களா ஒரு டைம். அதுதான் இப்ப நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, வேதத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து அது என்ன கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து எல்லாத்தையும் வந்து வழிமுறை கொடுக்குறாரு. நம்ம ஒரு கடமை கொடுக்குறாரு. இப்ப 4 வர்ணங்களை கொடுத்திருக்காரு. 4 வர்ணங்களுக்கும் உள்ள கடமையை கொடுத்திருக்காரு. இதுதான் நம்ம வேதத்தை நம்ம சொல்லி கொடுக்குறது. நாம எப்படி வாழ்க்கையை கொண்டு போகணும், எந்த மாதிரி நாம வந்து எந்த இடத்துல நம்ம எப்படி நாம குனிஞ்சு போகணும், எந்த இடத்துல நிமிர்ந்து போகணும், இதெல்லாம் நம்ம வேதத்தை படிச்சாதான் நமக்கு புரிய முடியும். இது வேதத்தோட விஷயங்கள். புராணங்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய லீலைகள், விபூதிகள், அவருடைய எல்லா விதமான அவருடைய நடந்து வந்த பாதை அது. அந்த பாதையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானை சார்ந்து இருக்கிறவங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் 2 பேரும் டிஃபரெண்ட். பகவானுக்கும் அவருடைய வேதங்களுக்கு உள்ள டிஃபரெண்ட். நாம வந்து நம்மளை நெறிப்படுத்துகிறது வேதம். ஆனா புராணங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து பகவானுடைய விபூதியும் லீலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் 2மே டிஃபரெண்ட். இதுதான் வந்து நம்ம பிராமணனையும் நம்மளுடைய ஆச்சாரிகளுக்கு உள்ள டிஃபரெண்ட்டை இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சூத கோஸ்வாமி கூறினார், 2வது யுகமும் 3வது யுகமும் முன்னும் பின்னுமாக தோன்றிய வேளையில் வசுவின் புதல்வியாகிய சத்தியவதியின் கருவில் பராசரியின் புதல்வராக மாமுனிவர் வியாசதேவர் அவதரித்தார். ஹரே கிருஷ்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனா 4 யுகங்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இந்த சத்திய யுகம், ராஜயுகம், இந்த 4 யுகம், கலியுகம் 4 படிச்சிருக்கோம். இந்த 4 யுகமே வந்து என்னை வந்து ஒரு நிலையாவே வந்ததே வரும். அதாவது டிஃப்ரெண்ட் கண்டிப்பா வரும். ஏன்னா சேஞ்சஸ் வரும். அது வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு மனு இருக்காரு. அந்த மனு டைம்ல மொத்தம் 25வது மனுன்னு நினைக்கிறேன். 25வது சுயற்சியில அந்த மனு பேர் எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. வைஷ்ணவ ஏதோ ஒரு மனுன்னு பேர் வரும். அந்த மனு கிட்ட வரும்போதுதான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாறிச்சு. அதாவது பாத்தீங்கன்னா சத்தியுகம், துவாரயுகம், கலியுகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா துவாரயுகத்துக்கும் 2மே வந்து 25வது சுயற்சியில அது 28வது பிரபுஜி. 25 28 புக்ல 28 போட்டிருக்கு பிரபுஜி. ஆமா 28 25 ஏதோ அந்த எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை எனக்கு. அது அந்த மனுக்கள் பேர் வந்து வைஷ்ணவ வரும். அவங்க அந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன அதுல மாறுச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இது வந்து சத்தியவதி புத்தியவதை கருவிலிருந்து பராசரன் முனிவர் வியாசதேவர் அவதரித்தார் அப்படின்னு. இது வந்து இது சத்தியவதின்றது யாரும் உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். தெரியாதவங்க யாருன்ற இப்ப புதுசா இருக்காங்க பாத்தீங்களா, இப்ப யாராவது புதுசா இருக்கவங்கன்னா சத்தியவதியை பத்தி யாராவது சொல்ல முடியுமா? அவங்க யாரு அப்படின்றது மகாபாரதத்திலே முக்கியமான ரோலா வரவங்க அவங்க.
அவங்க தெரிஞ்சவங்க சொல்ல வேண்டாம், தெரிஞ்சவங்க சொல்ல வேண்டாம். அதாவது 2வது பேட்ச், ஃபர்ஸ்ட் பேட்ச் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் சொன்னா போதும். பிரபுஜி, சத்தியவதியே இது பீஷ்மருடைய அப்பா அரசரா இருக்காரு. அவ கல்யாணம் பீஷ்மரோட பண்ணிக்கிறவங்க அப்பா தான் பேர் என்னங்க மாதாஜி? சந்தனு சுத்தி சந்தனு சந்தனு சாந்தனு சாந்தனு சந்தனம். சாந்தனு சாந்தனு அவர் தான் அவங்க அவரோட அப்பா. இவங்க வந்து ஒரு மீனவ பெண்ணு. அதாவது விரும்பியது அதாவது பீஷ்மரோட அம்மா வந்து கிடையாது. பீஷ்மரோட அம்மா வந்து கங்கை வேற. தேவி தான் வந்து கங்காதேவி பீஷ்மரோட தான் அம்மா. வந்து பீஷ்மரோட தாய். அதாவது சாந்தனுக்கும் கங்காதேவிக்கு பிறந்தவர் தான் பீஷ்மர். நான் கேட்கறது சத்தியவதியும் பரசர் முனிவருக்கும் பிறந்தவர் தான் வியாச பகவான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்படி ஏன்னா இவர் சத்தியவதி பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவரு பராசர முனிவர் வந்து ஒரு ஒரு அதாவது அந்த வழியா போயின்னு இருக்கும்போது, ஒரு ஆத்து ஓரமா போயின்னு இருக்கும்போது, சத்தியவதி வந்து ஒரு மீனவ குலத்து பெண். அவங்க இந்த போட்ல இருந்து இங்கேருந்து கொண்டு போய் அங்க விடுறது, அங்கிருந்து கொண்டு வந்து இங்க விடுறது, அந்த மாதிரி வேலை பண்ணிருப்பாங்க. மீன் பிடிக்கிற அந்த வம்சத்துல வந்தவங்க சத்தியவதி. அப்போ அந்த பரசர் அந்த சைட்ல போகும்போது, அப்போ வந்து ஒரு அசிரி வந்து அவருக்கு சொல்லுது, இங்க பகவான் வந்து ஒரு அவதாரம் எடுக்க போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ வந்து அந்த இடத்துல தேடுறாரு, யாராவது ஒரு மாதாஜி வேணுமே, என்ன பண்றது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தேடும் போது, அப்போ சத்தியவதி அங்க இருக்காங்க. அப்போ சத்தியவதி கேட்கிறாரு இவரு, இது மாதிரி வந்து பகவான் வந்து ஒரு அவதாரம் எடுக்க போறாருமா, அதுக்கு நீ வந்து தாயா இருக்கிறியா அப்படின்னு கேட்ட உடனே, அதுக்கு என்ன, நான் வந்து இப்போ வந்து அதாவது அதாவது என்ன சொல்றதுன்னா, கண்ணி கழியாத கண்ணியா இருக்கனே, எனக்கு வந்து நீங்க இது கொடுத்துட்டு நீங்க பாட்டுன்னு ஏதாவது போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு எப்படி வாழ்க்கைன்னு. அதுதான் பராசர் என்ன சொல்லுவாருன்னா, அதுக்குள்ள உனக்கு புனிதமான இதை நான் உனக்கு கொடுக்குறேன், இந்த குழந்தை பெற்று எடுத்த பிறகு உனக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ கன்னித்தன்மை ஆயிடுவ அப்படின்னு சத்தியவதிக்கு அவர் வாக்கு கொடுக்குறாரு. சரி அப்போ ஓகே. அவங்க என்ன பண்றாங்க, அது கூட என்ன போட்ல இருந்து போய் அந்த கரைக்கு போகும்போதுதான், அந்த நதியை கிராஸ் பண்ணும் போது தான் அப்ப கேட்கிறாரு பராசர். கேட்ட உடனே அவங்களும் ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்ட உடனே அந்த டைம்ல தான் வந்து அவர் பிறக்கும் போது, வியாசர் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா அப்படி ஒரு காற்று மழை பயங்கரமா, எப்படி நம்ம அந்த அளவுக்கு இருந்தது. அவர் பிறக்கும் போதே அவர் சத்தியவதி அந்த அந்த போட் டைம்ல எவ்வளவு டைம் இருக்குமோ அந்த டைம்ல அவர் பெரியவடுக்க வியாசர் பிறக்கிறாரு. பிறந்த பேரை கூட பாத்தீங்கன்னா கூட அவரு எப்படிப்பட்ட பிறக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு மேகங்கள்லாம் ஒரே கரு மேகமா இருக்குது, ஒரு மாதிரியா இருக்கு அந்த கிளைமேட்டே. அது அவ்வளவு மோசமா இருக்கு டைம்ல அவர் பிறந்தார். அதனாலதான் நம்ம கிருஷ்ண பகவான் எப்படி இருக்கிறாரோ அதை விட கருப்பா இருப்பார். இவராது கருநீளமா இருப்பாரு, இவர் அட்டக்கரையல் இருப்பாரு வியாச பகவான். அவர் தோற்றமே டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி யுகத்துல அந்த மாதிரி டைம்ல அவர் பிறந்தாரு அப்படின்றது வேதங்களை சொல்லப்படுது. அது சத்தியவதி அதுக்கப்புறமா அந்த அம்மா பெற்று எடுத்த பிறகு அவங்க புனிதமாயிடுறாங்க. திரும்பவும் வந்து அவங்க என்ன வராங்க, கன்னித்தன்மையை திருப்பியும் கொண்டு வந்துடுறாங்க. அது வந்து அது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம இருந்து புரிஞ்சுக்கலாம். இது வந்து சயின்ஸ். இப்ப நாம இப்பெல்லாம் படிக்கிறோம் பாத்தீங்களா, நிறைய விஷயங்கள்ல, அதாவது கல்யாணம் ஆகிட்ட பிறகு இப்போ உள்ள இந்த கலிகாலத்துல இப்ப நடக்கிறது, கல்யாணம் ஆயிட்ட பிறகு அந்த அம்மாவுக்கு குழந்தையே வந்து வேற ஒரு தாய் பெற்று எடுக்கிறாங்க. இன்னைக்கு உள்ள சயின்ஸ் இது. ஆனா அதை நம்ம இப்ப வேதத்துல சொல்லப்பட்டது யாருமே நம்ப மாட்டாங்க. இப்ப இருக்கிறவங்க நாத்திகம் பேசுறவங்க இனிமே நம்ப மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு உள்ள சயின்ஸை நம்புவாங்க. இப்ப வேற ஒரு தாய் வந்து இந்த குழந்தையோட கருவை எடுத்து அவங்க அந்த இதெல்லாம் வச்சு பண்ணி அந்த குழந்தை பெற்று எடுக்கிறாங்க. சோ அந்த மாதிரி அவங்க செய்யறாங்க. இது வந்து இது வந்து அந்த காலத்திலயும் இந்த டெக்னாலஜி அப்பவே வந்து இருக்குன்றதை நாம இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு போட் டைம்ல அவரு ஜனனம் ஆகுறாரு. யாரு, நம்முடைய வியாசதேவர் அப்படின்றத. இது இன்னும் நம்ம இந்த கலிகாலத்திலேயே இன்னும் போக போக இந்த மாதிரி தன்மைலாம் கண்டிப்பா பிறவி சயின்ஸ் கண்டிப்பா நமக்கு இது விளக்கம் கொடுக்கும் பின்னாடி. அது தெரிஞ்சுக்கலாம். 15வது ஸ்லோகம். ஒரு முறை அவர் வியாசதேவர் சூரிய உதயத்தின் போது சரஸ்வதி நதியில் தமது சந்தியா வந்தனத்தை முடித்துவிட்டு மனதை ஒருமுகப்படுத்துவதற்காக தனிமையாக அமர்ந்தார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இவர் வந்து இது என்ன, இந்த இடம் வந்து ஏன் இதை குறிப்பிடுறாங்க அப்படின்றத யாராவது சொல்ல முடியுமா? இந்த ஸ்லோகத்துல வித்யாசாரர் சூரிய அசனம் போது சரஸ்வதி நதியில் தனது முடித்து விட்டு மனதை ஒருமைப்படுத்துவதாக தனிமையில் அமர்ந்தார் அப்படின்றத விளக்கம் கொடுக்குறார். இதுக்கு யாராவது விளக்கம் கொடுக்க முடியும்? விளக்கம்னா அதுல வந்து ஏன் இந்த இடத்த பர்டிகுலரா சொல்றாங்க சரஸ்வதி அது நதி? இமயமலையில் உள்ள பத்ரிகாசிரம் என்ற இடத்துல ஓடுது சரஸ்வதி நதி. அதனால அது புனிதமான இடம் சொல்றாங்க. நீங்க புக்கு அது வந்து படிச்சு வியாசரின் வசிப்பிடமாக. சரி ஓகே. இது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அவருடைய பிறப்பிடம், அது முக்கியமான இடம் வந்து வியாசதேவர் வந்து பிறந்த இடம் அது, அந்த இடத்துல. அதனால வந்து அந்த இடத்த நம்ம இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 16வது.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாமுனிவரான வியாசதேவர் யுக கடமைகளில் முரண்பாடுகளை கண்டார். வெவ்வேறு யுகங்களில் நிகழும் இது காலப்போக்கில் கண்ணுக்கு புலப்படாத சக்திகளால் பூமியில் நிகழ்கின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த பாகவதம் எழுத்துக்கு முன்னாடி அதாவது முனிவர் வந்து மாமுனிவர் என்ன பண்றாருன்னா ஒரு காலை தூக்கிட்டு நடக்கிறாங்க. இப்ப நான் நிறைய பேர் நான் 1 லட்ச ரூபாய் இந்த மாசம் எனக்கு எக்ஸ்ட்ரா கிடைச்சது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், காலை தூக்கின்னு இன்னைக்கு 1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சுடா எனக்கு போதுண்டா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது மாதிரி வியாசர் பகவான் என்ன பண்றாருன்னா எல்லா புராணங்களையும் எழுதினாரு, வேதங்கள் எழுதினாரு, எல்லாம் எழுதிட்டாரு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அவரு லைட்டா தூக்குனாலும் அது ஒரு லைட்டா ஒரு இடி இடிச்சுட்டே இருந்தது அவருக்கு. என்னடா அது நமக்கு ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்துகிட்டே இருக்கு, ஏதோ ஒரு சொல்ல முடியாத ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டே இருக்காரு. அப்போ அந்த இடத்துலதான் நாரத முனி வந்துதான் இந்த இதை நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. இது பகவானை பற்றி அவருடைய வைபவங்களையும் சரி அவருடைய இலையும் சரி நீ அதை எழுதினாதான் உனக்கு அது பூர்த்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாகவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் வந்து அவருடைய அது ஏன் அது மாதிரி அவருக்கு சொல்ல வந்தாருன்னு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது கலிகாலம். இப்ப நாம இருக்கிறது துவாரகாலத்துல அவங்களுடைய யுகம் வந்து வேற யுகம். அடுத்த யுகத்தை வந்து பரிசுத்த மகாராஜா யுகம் வரும் பொழுது ஏன்னா அவங்களுக்கு தெரியும், வியாசருக்கு தெரியும், ஏன்னா அவருடைய பகவானுடைய அங்கம் தானே, பகவானுடைய அவதாரம் தானே அவருக்கு. பிற்காலத்துல என்ன நடக்க போறன்றது அவருக்கு நல்லா தெரியும் வியாசர். அதனால வர இரும்பு காலத்துல இரும்பு யுகத்துல எப்படிலாம் நடக்கும் அப்படின்றத அவரு கண் முன்னே தெரியறதுனால பாகவதத்தை கண்டிப்பா எழுதணும் அப்படின்று யாரு நாரத முனி சொல்றாரு. வியாசர் அதுக்கப்புறமா தான் எழுத ஆரம்பிக்கிறாரு அப்படின்ற புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது இரும்பு யுகம். இந்த யுகத்துல எல்லா விதமான விஷயங்கள் நடக்கும், தப்பான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத அதுக்கு எப்படி நாம அவங்க வழிமுறைப்படுத்தணும் அப்படின்றத வியாசர் பகவான் அழகா பாகவதத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றது இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 17, 18 மாதாஜி. யுகத்தின் தூண்டுதலால் பௌதீகமான அனைத்தும் சீரழிய போவதை பூர்ண ஞானம் கொண்ட அந்த மாமுனிவரால் அவரது ஞான கண்களை கொண்டு காண முடிந்தது. பொதுவாக மக்களுடைய ஆயுள் குறைந்து விடுவதுடன் நற்குணத்தின் பற்றாக்குறையால் அவர்கள் பொறுமை இழந்தவர்களாகவும் இருப்பார்கள் என்பதையும் கூட அவரால் காண முடிந்தது. இவ்வாறாக எல்லா வர்ணங்களிலும் ஆசிரமங்களிலும் உள்ள எல்லோருடைய நன்மைக்காகவும் அவர் ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபட்டார். ஹரே கிருஷ்ணா. ஈடுபட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது பாத்தீங்கன்னா அது இந்த மாதிரி யாரு பண்ண முடியும், இந்த மாதிரி எல்லாம் திங்க் பண்ண முடியும்? எதிர்காலத்துல என்ன நடக்குது நாம நினைக்க முடியுமா? நம்ம அடுத்த செகண்ட்ல என்ன நடக்குது நமக்கு தெரியாது இல்லைங்களா? நம்மளுடைய செயல் அந்த மாதிரி செயல் தான் இருக்கும். இது கலிகாலம். இது மாதிரி தூய ஆத்மாக்கள் மட்டும்தான் அது மாதிரி பண்ணணும். அது மட்டும் இல்ல, பகவானுடைய அவர் வந்து அவருடைய அவதாரனால அவரு இதை பத்தி தெரிஞ்சுட்டு அவரு இரும்பு யுகத்துல என்ன நடக்க போகுதுன்ற விஷயத்த அவர் முன்கூட்டியே தெரிஞ்சனால எந்தெந்த விஷயத்துல எங்கெங்க பிரச்சனை வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் பண்ற. இதெல்லாம் யாரால எழுத முடியும்? பெரிய பெரிய மகானால, தூய பக்தரால, தூய ஆத்மால தான் எழுத முடியும் அப்படின்றத நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது வந்து லைஃப் எல்லாருக்குமே கம்மி. இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே இப்ப இருக்கிறோம் 4,32,000 வருஷம் நம்ம கலியுகம்னா இப்ப 5,117 வருஷம் தாண்டி வந்துட்டோம். இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு பாருங்க. இப்பவே பார்த்துன்னு எல்லாமே 6 அடி கீழே வந்துட்டோம் நம்ம. ஏன்னா சத்தியுகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா 12 அடி 15 அடி ஹைட் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஹைட் இருப்பாங்க. அவங்க லைஃபே வந்து 1000 2000 வருஷம் வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. நம்ம அது மாதிரி வாழ முடியுமா இப்போ? அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கலிகாலம் நம்ம அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். இன்னும் போக போக பாத்தீங்கன்னா மோசமான நிலைமை போறோம். ரொம்ப மோசமான நிலைமை வரும். அதாவது பெற்ற குழந்தையே தின்ற அளவுக்கு இருக்கும் தாய். அந்த அளவுக்கு இருக்கு வேதத்துல. கந்த புராணத்து இதுல கருட புராணத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு கலிகாலம் முடியும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு மோசமா இருக்குமா. அதாவது அனிமல் வந்து ஒரு விலங்கு வந்து குட்டி போட்டுனா ஒரு குட்டி அதை சாப்பிடும்னு சொல்லுவாங்க. ஒரு சில விலங்கு சாப்பிடும். அந்த மாதிரி மனுஷனே வந்து அந்த அளவுக்கு கலிகாலத்துல அந்த மாதிரி ஒரு இது வரும். ஆனா நாம இருக்கிறோம் இப்போ. ஆனா அதுக்குதான் பகவான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, வியாசர் வந்து ரொம்ப அழகா வந்து இந்த பாகவத்தை கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் நாம இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம பக்குவப்படுத்துக்காத இந்த பாகவதம் ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இனி நடக்கும், அது மாதிரிதான் நடக்கும். நாம அதுல இருந்து விடுபடணும்னா நாம பாகவதத்தையும் சரி பக்தியிலே நாம அடுத்த தலைமுறைக்கு நாம இதை கொண்டும் போகணும். நாம இதோட முடிச்சுட்டு போக கூடாது. இதை நம்ம பாகவதம் கேட்கிறோம், பகவத்கீதை கேட்கிறோம், எல்லாம் கேட்டு நம்ம படிக்கிறோம். நமக்கு இருக்கிற பக்கத்துல இருக்கவங்கள பிள்ளைகளை சரி பேர குழந்தைகளை சரி உட்கார வச்சு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அவங்கள பாகவத்தை படிக்க வைக்கணும். பகவத்கீதை அவங்க வாயால படிக்க வைக்கணும்.
படிக்க வச்சு அதை நீங்க காதால கேட்கணும். கேட்கும்போது பாத்தீங்கன்னா நீங்களும் புனிதம் அடைவீங்க, அந்த குழந்தையும் புனிதம் அடையும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஆச்சாரி வந்து பாகவதத்தை படிக்கிறாரு, அதே மாதிரி வந்து பகவத்கீதை படிக்கிறாரு, அதை நீங்க கேட்கறீங்க, ஆனா அதுல புனிதம் அடைகிறீங்க. அதே மாதிரி குழந்தைங்க சொல்ற படிக்க வச்சு நீங்க கேட்டு பாருங்க, இதை விட பன்மடங்கு அதிகம், பன்மடங்கு அதிகம். அது வந்து கேட்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மழலையோட சொல்லுவாங்கப்பா, அந்த படிப்பாங்க பாருங்க குழந்தைங்க, அது அவ்வளவு கிருஷ்ணரே வந்து நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். சோ அந்த மாதிரி நாம வந்து பாகவதத்தையும் சரி பிள்ளைகளை படிக்க வைங்க, அவங்களை கேட்க வைங்க, காது கொடுத்து கேட்க வைங்க. அப்படி பசங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்படி அப்படிதான் ஓடியாந்து இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்லி அழகா புரிய வச்சு நீங்க வந்து அது கேட்கறதுல அதுவே பெரிய பக்தி தான் உங்களுக்கு. அது அடுத்த தலைமுறையை நாம நல்ல முறையா கொண்டு போறதுக்கு இதெல்லாம் ஒரு பக்தியா இருந்து நம்ம அது கொண்டு போனோம். எப்படி நம்ம ஆச்சாரிகள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி பாகவத்தை எப்படி அழகா கொடுத்துருக்காங்க, ஆனா இனி நடக்க போறத பத்தி நாம வேதத்துல கொடுத்துருக்கு. அதனால நாம இப்பவே அதை சுதாரிச்சுக்கிட்டு நாம அடுத்த தலைமுறையா நாம நல்லபடியா கொண்டு போகணுன்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். 19வது ஸ்லோகம். வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள யாகங்கள் தான் மக்களின் அலுவல்களை தூய்மைப்படுத்துவதற்கு ஏற்ற வழி என்பதை அவர் கண்டார். மேலும் இம்முறையை எளியதாக்குவதற்கும் மக்களிடையே அதை பரப்புவதற்கும் வேதத்தை அவர் 4ஆக பிரித்தார். ஹரே கிருஷ்ணா பிரபு. 4 வேதங்கள் முக்கியமான வேதங்கள் நம்ம படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4 வேதங்கள், அந்த 4 வேதங்கள் என்னென்ன வேதம் சொல்ல முடியுமா? ரிக்யஜுர் சாம அதர்வண. அதான் இப்போ வந்து இப்ப இந்த இடத்துல வந்து அஜர்வேதனை பத்தி சொல்றாங்க. அஜர்வேதம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது. அது யாகங்களே 4 பிரிவா பிரிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வர்ணம் வந்து பாத்தீங்கன்னா தொழிலும் சரி, நம்ம இப்போ வந்து இந்த அதாவது வேதங்களை வந்து ஒரு 4 விதமா பிரிச்சிருக்காங்க. இந்த வர்ணங்கள் பாத்தீங்களா, இந்த வர்ணங்களையும் 4 வர்ணங்களா பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய டெக்னாலஜி பாருங்க. இப்போ வந்து ஒரு ஐடி ஃபீல்ட்ல இருக்காங்கன்னா, ஏதோ ஒரு பிசினஸ் பண்றாங்கன்னா, இப்போ கட்டமைப்பு வைப்பாங்க. எப்படி மாதிரி கட்டமைப்பு இருக்கணும், நம்ம பிசினஸ்ல பணத்தை ஈட்டணும், எப்படி நம்ம இருக்கிற ஆளுங்களுக்கு நம்ம கரெக்டா சம்பளம் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு கட்டமைப்பு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வந்து கலிகாலத்துக்கு முன்னாடி பகவானுடைய கட்டமைப்பு பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த கட்டமைப்பு. நம்ம வேதங்களை அழகா கொடுத்திருக்காரு. வேதங்களை கொடுத்து அந்த நெறிய நாம கொண்டு போகும்போது வாழ்க்கையில நம்ம சக்சஸ்ஃபுல்லா போவோம் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம யாரா அதை ஃபாலோ பண்றோமா? கிடையாது. பகவானே நேர்ல வந்தா கூட சரி, இனி பகவானே இல்ல அப்படின்னு சொல்ற காலமா இப்ப இருக்கிறது. ஏன்னா இந்த காலம் மட்டும் இல்ல, துவாதயுக காலத்திலுமே அப்படிதான் இருந்தது. ஏன்னா அர்ஜுனனும் சரி, அந்த காலத்திலேயே அவங்க இருக்கும்போது பரமாத்மா பிறகு அந்த அவதாரம் எடுக்கும்போது கூட சரி, அப்பவும் ஒரு அளவுக்கு இதை விட மோசம் கிடையாது, ஓரளவுக்கு இருந்தது. சோ அப்போ வந்து அதர்மம் அதிகமா இருந்தது. அதனாலதான் பகவானே அங்க வந்து அவதாரம் எடுத்தாரு. சோ அந்த மாதிரி இந்த கலிகாலம் வந்து அவ்வளவு மோசமானது அப்படின்னு நம்ம அதுக்குதான் இந்த 4 வேதங்கள்ல ரொம்ப அழகா பிரிச்சு படிக்கிறாங்க. இனி வர பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லோகத்துல வரும்போது அதை பத்தி தெளிவா படிப்போம். ஹரே கிருஷ்ணா. 20வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேதங்களில் 4 பிரிவுகள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டன. ஆனால் புராணங்களில் குறிப்பிட்டுள்ள சரித்திர நிகழ்ச்சிகளும் உண்மையான கதைகளும் 5வது வேதம் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது என்ன வேதங்களும் புராணங்களும் ஒரு டிஃபரெண்ட் நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா முன்னாடி. அது இங்கத்துல பாருங்க, வேதத்துல வந்து புராணங்கள்ல வந்து 5வது வேதமா சொல்றாங்க. அதுதான உண்மை. இப்ப பாகவதத்துல இருந்து பகவானுடைய விபூதியும் லீலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அது வைபவங்களும் நம்ம தெரிஞ்சுக்க போது அது கண்டிப்பா 5வது தான் வரும். ஆனா இது எல்லாம் சேர்ந்ததான் ஒரு வேதம் நம்ம சொல்றோம். ஆனா இதுல வந்து டிஃபரெண்ட் என்ன பண்றா, அவருடைய புராணங்கள்லாம் வந்து கதைகள்லாம் வந்து 5வது வேதமா நாம எடுத்துக்கலாம். இதுல பிரபுபாதா வந்து ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேதங்கள் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்ட பின் பைல ரிஷி ரிக்வேதத்தின் பேராசிரியரானார். ஜெய்மினி சாம வேதத்திற்கு பேராசிரியரானார். வைசம்பாயனர் மட்டும் யஜுர்வேதத்தினால் புகழப்படவரானார். ஹரே கிருஷ்ணா. இது ஏன்னா இது ஒரு டிஃபரெண்டானது பார்த்தீங்களா. என்னடா 4 வேதங்கள் இருக்கு, இது 4 வேதத்துக்கும் சூத்திரதாரி யாரு? நம்ம வியாசர் தான். ஆனா இதை வந்து ஒருத்தர் கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த வேதத்தை ரிக் வேதத்தை யார் படிக்கணும், யாம வேதத்தை யார் படிக்கணும் அப்படின்றத தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காரு. இது ஏன்னா அந்த மாதிரி இப்போ ஒரு நிர்வாகம் பண்ணும்போது இப்ப நாம மனுக்கள் இருக்காங்க. எத்தனை மனுக்கள் இருக்காங்க? 14 மனுக்கள் இருக்காங்க.
6 மனுக்கள் தாண்டி இப்ப 7வது மனுக்கள்ல நாம இப்ப கலியுகத்துல நடந்துட்டு இருக்கோம். இது ஏன் அது மாதிரி பண்றாங்கன்னா அவங்களுடைய கட்டமைப்பு, அந்த அந்த மனுக்களோட கட்டமைப்பு இப்ப நாம் நடந்துட்டு இருக்கோம். இப்ப 7வது மனுக்கள் முடிஞ்சு 8வது மனுக்கள் வரும்போது பாத்தீங்கன்னா கலியுகமே வேற மாதிரி மாறி இருக்கும். சோ அந்த கட்டமைப்பு அப்படி. இப்ப இன்னும் விளக்கமா சொல்லணும்னா சூரிய பகவான் வந்து 12 ராசி இருக்காரு. 12 ராசியில ஒரு ராசியில ஒரு மாசம் இருக்காரு பாத்தீங்களா? அந்தந்த மாசம் வரும்போது அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து முன்னோர்கள் வடிவமைச்சிருக்காங்க. சோ அதே மாதிரி இந்த 4 வேதங்கள்ல ஒரு ஆளுகிட்ட ஆச்சாரி கிட்ட கொடுத்து இதை வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்றத இங்க ரொம்ப அழகா சொல்லப்படுது. 22 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுமந்த முனி எனப்படும் அங்கிரா முனிவர் ஆண்ட பக்தியில் ஈடுபட்டிருந்தார். அவரிடம் அதர்வ வேதம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் எனது தந்தையான் ரோமஹர்ஷனரிடம் புராணங்களும் சரித்திர குறிப்புகளும் ஒப்படைக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா வந்து இது அதர்வ வேதங்களை வந்து அது கொள்கையை பண்றது அங்கிரி இருக்கார் பாத்தீங்களா? அவர் தான் வந்து அங்கிர முனிவர் தான் வந்து அத்வைதர். அது அத்வைதரை பத்தி வேதத்தை நம்ம பேசப்பட்டு உள்ளது அப்படின்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவரு மூலியமா தான் வந்து இந்த இந்த வேதத்தை அவர் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 23 ஹரே கிருஷ்ணா. வேத வல்லுநர்களான இவர்கள் அனைவரும் வேதங்களை அவர்களது பல சீடர்களிடமும் சீடர்களின் சீடர்களிடமும் கொள்ளு சீடர்களிடமும் ஒப்படைத்தனர். இவ்வாறாக வேதங்களை பின்பற்றுபவர்களின் தனிப்பட்ட கிளைகள் உபயோகத்திற்கு வந்தன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்களா, இது வந்து அதாவது பாத்தீங்கன்னா இந்த வேதத்தை வந்து அவங்க அழகா வந்து கட்டமைச்சிருக்காங்க. இந்த வேதத்தை இந்த ஆச்சாரிகள் மூலியமா இதை நம்ம வடிவமைக்கணும். இது அந்த சீட பரம்பரை எப்படி நாம பிரம்ம கௌடியால பண்றோம், அதாவது ஸ்ரீபர சம்பிரதாயம் இருக்கு, இந்த மாதிரி கொண்டு வராங்க இல்லையா? அது மாதிரி இந்த வேதத்தை கொண்டு வராங்க, அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம இது வரைக்கும் கொள்ளு சீடர்கள்லாம் ஒப்படைத்தனர். அப்படியே மாறி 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 வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 24. இவ்வாறாக அறியாமையுள்ள பாமர மக்களிடம் பெரும் அனுதாபம் கொண்டவரும் சிறந்த முனிவருமான வியாசதேவர் குறைந்த அறிவு படைத்தவர்களால் புரிந்து கொள்ளும் வகையில் வேதங்களை தொகுத்தளித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க இடத்துலயும் பிரபுபாத ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. ஏன்னா பிராமண பத்தி ஏன்னா வந்து வேதங்கள்ல வந்து வேதங்களோட நுணுக்கங்கள் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. அந்த நுணுக்கங்கள்ல யாரு தெரியும்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பிராமணர் மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவங்க மட்டும்தான் அந்த வேதத்தை பத்தி அவ்வளவு கிளியரா அக்யூரேட்டா அவங்களுக்கு தெரிய வரும் அப்படின்றத பிரபுபாத ரொம்ப விளக்குறாரு. ஆனாலும் அதுக்கு ஒரு இடத்துல ஒரு இன்ட்டு திரும்ப வைக்கிறார். ஏன்னா பிரம்ம கௌடியால இருக்கும் யாரெல்லாம் வந்து நாம திக்ஷா பெறுறோமோ எல்லாமே பிராமணன் தான். ஏன்னா திக்ஷான்றது வந்து நம்ம வந்து எப்படி போறோம்னா, திக்ஷா வாங்குறது பாத்தீங்கன்னா மறுபிறப்பின்னு சொல்லுவாங்க. பிறப்புன்னு சொல்லுவாங்க. இதை பத்தி இன்னும் இந்த வர ஸ்லோகத்தை நம்ம வந்து படிப்போம். இருபிறப்புன்னா பாத்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம இப்ப நம்ம பௌதிகமா பிறந்துட்டோம். ஆனா நாம வந்து அடுத்த லெவல் பிறக்கிறோம்னு பாத்தீங்கன்னா எப்படி போறோம்னா ஆன்மீகத்துல திக்ஷா வாங்குறோம். திக்ஷா வாங்கினா மறுபிறப்பி. இந்த மாதிரி அதை இருபிறப்பு உள்ளவங்க பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாக்கள்லாம் வந்து ரொம்ப புனிதமான ஆத்மா. அந்த இருபிறப்பை வந்து இன்னைக்கு வந்து எல்லாமே கேலி கூத்தாதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா நான் திக்ஷா பெற போறேன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடைமுறையில நம்ம பிரம்ம கௌடியால் நடக்குது நான் சொல்லல, வெளியே எங்க நிறைய விஷயங்கள் நடக்குது, அந்த மாதிரி சொல்ல வரேன். இது வந்து அந்த மாதிரி நான் திக்ஷா பெற்றேன். இப்போ ஒரு சாதாரண ஒரு ஆள் இருக்காருங்க, சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காரு. ஆனா கழுத்துல பாத்தீங்கன்னா மாலை போட்டுருக்காரு. இந்த மாதிரி மாலை இல்ல, வேற மாதிரி மாலை போட்டுருக்காரு, துளசி மாலை போட்டுருக்காரு. அவரு கேட்டா நான் திக்ஷா பெற்றிருக்கேன்றாரு. அவங்களுடைய சம்பிரதாயத்து மூலியமா பெற்றிருக்காரு. இது எப்படி பாத்தீங்கன்னா ஏத்துக்க முடியுதா பாருங்க. அவர் என்ன பண்றாரு, சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவங்களோட இது வந்து அந்த மாதிரி அந்த வம்சத்துல வரவங்க, அந்த இதுல வரவங்க அந்த மாதிரி சிஸ்டர்ல கொண்டு வராங்க. அதெல்லாம் தவறு. இதுதான் வந்து நம்மளுடைய வேதங்கள்ல வந்து வியாசர் பகவான் ரொம்ப அழகா சொல்லப்படுகிறது. ஒரு ஆளுகிட்ட ஒரு வேதத்தை கொடுத்தது இல்லாம அந்த பரம்பரையில சீட பரம்பரையிலே வரணும் அப்படின்றாரு. அதுதான் நம்ம பிராமணத்துல இங்க முக்கியமா கொடுக்குறாங்க. ஏன்னா பிராமணன் வந்து அதுல இருந்து ஸ்லிப்பா மாட்டாங்க அந்த இதுல இருந்து. ஏன்னா இன்னைக்கு இருக்காங்க, ஸ்லிப்பா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அதுக்குள்ள விளக்கமா போக மாட்டோம். நம்ம வேதத்துல என்ன சொல்லுதோ அதான் நம்ம பேச வரோம். சோ அந்த பிராமணன் மட்டும் பாத்தீங்கன்னா அந்த படிப்படியா அந்த இது கொண்டு வருவாங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, ரெண்டு பிறவின்னு சொல்றாங்களே, ஒண்ணு வந்து பௌதிக பிறவி, இன்னொன்னு வந்து ஆன்மீக பிறவியா பிரபுஜி? இல்ல ஆன்மீக பிறவி தான். இப்ப அதை பத்தி படிக்கலாம் இருங்க, நான் சொல்லிட்டே வரேன். 25. ஹரே கிருஷ்ணா. இரக்கமுள்ள மாமுனிவர் வாழ்வின் முடிவான இலட்சியத்தை அடைய இது மனிதனுக்கு உதவும் என்று எண்ணினார். இவ்வாறாக பெண்கள், தொழிலாளிகள் மற்றும் இருபிறப்பு எய்தியவர்களின் நண்பர்கள் ஆகியோருக்காக மகாபாரதம் எனப்படும் மிகச்சிறந்த சரித்திர வரலாற்றை அவர் தொகுத்தார். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ஏன்னா நம்ம வியாச பகவான் இல்லைன்னா நாமெல்லாம் இன்னைக்கு சனாதன தர்மத்தை என்னன்னு தெரியாம காட்டுவாசி மாதிரி இருந்து அடுத்தவங்களோட கீழே காதா அவங்களுடைய ஆதிக்கத்துல நம்ம ஒன்றும் கீழே தான் இருந்திருப்போம் எல்லாருமே. ஏன்னா வியாசர் பாத்தீங்கன்னா இது கலிகாலத்துல இந்த மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் அவரு இந்த வேதங்களை கொடுத்திருக்காரு. 4 விதமான வேதங்களை கொடுத்திருக்காரு. நமக்கு பாத்தீங்கன்னா உபநேஷம் 108 உபநேஷம் கொடுத்திருக்காரு, 18 புராணங்களை கொடுத்திருக்காரு. ஏன் இதெல்லாம் நம்ம யாராவது படிச்சிருக்கோமா? கண்டிப்பா இல்ல. கொஞ்சம் பேர் தான் நம்ம படிச்சிருப்போம். கொஞ்சம் பேர் இன்னும் படிக்காத பேருங்க பல கோடி பேர் இருக்காங்க. இப்ப சனாதன தர்மத்தை பத்தி சனாதனன்னா என்னன்னு தெரியாம நிறைய பேர் சுத்தின்னு இருக்காங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்காம நாம அதுக்குதான் 4 பிரிவா பிரிச்சார் பகவான் அழகா. ஆனா அந்த காலகட்டத்துக்கு அது அழகா பிரிச்சிருக்காரு. பிரிச்சுட்டு அந்த 4 பேருக்குள்ள கடமையும் கொடுத்திருக்காரு. என்னென்ன கடமைன்னு யாராவது சொல்ல முடியுமா? டைம் இருக்குது, கொஞ்சம் ஒரு நிமிஷம் டைம் எடுத்துக்கலாம். இந்த 4 வர்ணங்களை கொடுத்திருக்காரு. 4 வர்ணங்களையும் சரி ஒரு வர்ணத்துக்கும் ஒரு கடமை கொடுத்திருக்காரு. அந்த எந்தெந்த கடமை? பிராமண, சத்திர, வைஷ்ய, சூத்திர, இந்த 4 பேருக்கு ஒரு கடமையை சொல்ல முடியுமா? ஏன்னா புதுசா இருக்கணும் தெரிஞ்சுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. வர்ண தர்மம்ங்கிறது பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். பிராமணருங்கிறவங்க வேதங்களை படித்து வேதங்களை மற்றவங்களுக்கு உபதேசிக்கிறவங்க, யாகங்கள் செய்யறவங்க, அந்த வேதத்தில் சொல்லப்பட்டபடி தங்களுடைய வாழ்க்கை நெறிகளை கடைபிடிக்கிறவங்க. சத்திரியர்கள்ங்கிறது தீங்கிலிருந்து காப்பவர் தான் சத்திரியர். அதாவது மக்களுக்கு தீங்கு ஏற்படும் பொழுது, நாட்டிற்கு தீங்கு ஏற்படும் பொழுது பாதுகாப்பு கொடுப்பவர்கள், போர்க்கலையில் அதாவது ரஜோகுணம் உள்ளவர்கள். பிராமணர்கள் சாத்வீக குணம் உள்ளவங்க. அது குணத்தின் அடிப்படையில் தான் தொழில் அமையுது அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆக சத்திரியர்கள் மக்களை காப்பது, அதுக்காக போரிடலாம். அது அகிம்சை மீறுவதாக கருதப்படாதுன்னு சொல்றாங்க. இந்த பிராமணரும் கூட இந்த யாகங்கள் செய்யறப்போ மிருகங்களை பலியிடுறாங்க. அது அது இம்சை ஆகாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு வேதங்கள்ல. ஏன்னா அந்த பலி கொடுக்கக்கூடிய மிருகமும் பலி கொடுக்கக்கூடிய பிராமணரும் கூட இது சொர்க்கம் தான், அதாவது மேலுலகம் தான் போவாங்க, பகவான் கிட்ட தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வைசியர்கள் என்பவங்க யாருன்னா, வைசியர்கள் குணத்தின் அடிப்படையில் அவங்க ரஜோகுணமும் தமசி குணமும் உள்ளவங்க தான் வைசியர்கள் சொல்லப்படுது. அந்த வைசியர்களுடைய தொழில் விவசாயம், வாணிபம், பசுக்களை பராமரித்தல் அப்படின்னு சொல்லப்படுது. சூத்திரர்கள் என்பவங்க தமசி குணம் உள்ளவங்க. அவங்க சாதாரணமாக ரொம்ப கீழானவங்க இல்லை, அதாவது எல்லாருக்கும் உதவி செய்யறவங்க, தொழிலாளிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலத்துல எல்லாருமே நம்ம ஒருத்தவங்களுக்கு தொழில் செஞ்சுட்டு தான் இருக்கோம். சூத்திரர்களாக அப்படின்னு அர்த்தம் இல்லை, தொழில் செய்பவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆசிரம தர்மம்ங்கிறது என்னன்னா, அதாவது முதலாவதாக 25 வயது வரைக்கும் பிரம்மச்சரியம், 25 to 50 வயசு வரைக்கும் கிரகஸ்தன், 50 to 75 வரைக்கும் வனப்பிரஸ்தம், 75க்கு மேலாக சந்நியாசம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக அது ஒவ்வொருத்தவங்களுடைய ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தின் படிக்கற்கள் அப்படின்னு சொல்லலாம். பிரம்மச்சரிய வாழ்க்கையில் அவன் தூய்மையாக நல்ல ஒரு குருகுல வாசம் அந்த காலத்துல இருந்துச்சு. இப்ப பள்ளிகளில் படிச்சாலும் அவங்களுக்கு நன்னறிகளை போதிச்சு நல்ல குடிமகனாக வளர்வதற்கு ஆன்மீக கருத்துக்கள், பௌதிக கருத்துக்கள், பௌதிக ஒரு முன்னேற்றங்களை சொல்லி கொடுப்பதோடு ஆன்மீக கருத்துக்கள், பாகவதம், பகவத்கீதை இதெல்லாம் சொல்லி தரணும். ஆனா நம்முடைய சிஸ்டத்துல அதுல பல நாடுகள்ல இது நாம இதை ஏத்துக்க முடியாது மாதாஜி. நாம சிஸ்டம் நான் சொல்லமா, சிஸ்டம்னா என்ன தெரியுங்களா? நாம தான் சிஸ்டம், அவங்க யார் மத்தவங்க சிஸ்டம் நம்ம சொல்லக்கூடாது. நாம பிள்ளைகளை நீங்க எங்கேயாவது கொண்டு போய் பகவத்கீதை கிளாஸ்ல போய் இது சமஸ்கிருதம் கிளாஸ்ல போய் உங்க பிள்ளைகளை விட்டீங்களா? இல்ல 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 பிரபு. அப்ப நீங்க எப்படி அடுத்தவங்களை சொல்ல முடியும்? சொல்லல, அடுத்தவங்களை சொல்லல. அத நம்முடைய நம்ம நடக்கக்கூடியதை சொல்றேன். ஆனா அதே அதே ஒரு நிமிஷம் இருங்க. அதே பிராமணன் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கொண்டு போய் அந்த குழந்தைய பிரபுஜி நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். பிராமணர் குழந்தைகளை 6 வயசு ஆன உடனேயே குருகுல முறை வேத பாடசாலைகள்ல கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அந்த வேத பாடசாலைகள்ல சிரவண முறையில தான், புஸ்தகம் எல்லாம் கிடையாது வேதங்களுக்கு. அந்த சிரவண முறையில ஆச்சாரியார் சொல்றத அவங்க கேட்டு கேட்டு அந்த மாடுலேஷன் தான் முக்கியமானதுங்க. அந்த வேதங்கள்ல
உச்சரிப்பும் மாடுலேஷன் ஏற்ற இறக்கங்கள் தான் அங்க முக்கியமானது. அந்த முறையில வர்றதுனால அந்த குழந்தைகள் ரொம்ப பிற்காலத்துல அவங்க பெரிய பிரசங்கம் பண்ணவோ அந்த வேதங்களை ஓதுறப்ப நம்ம உடலே இப்படியே சிலுத்து போயிடும். நல்ல வேத விற்பனர்கள்லாம் சொல்லும் பொழுது வேதங்களை நம்ம உடம்பெல்லாம் அப்படியே மெய்சிலிர்த்து போயக்கூடிய அளவுல அவங்க அந்த அளவுல ஏற்ற இறக்கங்களோட அந்த வேதங்களை கற்றுக்கொடு. அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே நம்ம எதையும் கற்றுக் கொடுத்தால் அவங்க நல்ல. அதே மாதிரி பாகவதம் பகவத்கீதையை கூட சிறு வயதுல இருந்தே இந்த குழந்தைகளுக்கு சொல்லி தரணும். பொதுவா பிராமணர்கள் கிட்ட அந்த ஒரு நல்ல ஒரு சின்ன வயசுலயே போறாங்க. நம்ம யூடியூப்ல கூட சின்ன குழந்தைகள் எல்லாம் எவ்வளவு அழகா சொல்றாங்க பிரபுஜி. அந்த சாப்பாடு கூட சரியா இருக்காது அந்த குழந்தைகளுக்கு. அந்த சாதம் கூட பழைய சாதத்தை தான். இன்னொன்னு மாதாஜி அந்த அந்த சின்ன வயசுல குழந்தைங்க அந்த வேட்டி கட்டுறது கூட பாத்தீங்கன்னா அந்த சாஸ்திர பிரகாரம் கட்டுவாங்க. அந்த நெத்தில சந்தியாவந்தனம் செய்யறப்ப அந்த குழந்தைங்க சந்தியாவந்தனம் செய்யறப்ப ரொம்ப அழகா பண்ணுவாங்க. அந்த பாஸ்டர்ல உட்கார்றது, எந்த பாஸ்டர்ல உட்கார்றது, அந்த எப்படி அந்த தீர்த்தத்தை விடுறது, அதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளவு அழகா சொல்லி தருவாங்க. அதையும் அந்த குழந்தைங்க ஃபாலோ பண்ணி அப்பா அம்மாவை விட்டுட்டு குருகுல முறையில அந்த குழந்தைங்க கத்துக்கிறாங்க சார். அது நாம இப்ப இனிமேலாவது நாம என்ன பண்ணணும்னா நாம என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம பேர பிள்ளையா இருப்போம், நம்ம பேர பிள்ளைங்க இருக்கோம், அது மாதிரி கொண்டு போய் விடலாம். இவங்க பிராமணம் மட்டும்தான் போய் அங்க போய் சேரும் பண்ணலாம். அது நீங்க இப்பவே ஒரு சங்கல்பம் எடுத்துங்க. வேத பாடல சேர்ப்பாங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்ப நிறைய பேரு நீங்க எங்கேயும் போவேனா பிரபு மாதாஜி, எங்க போவேனா பிரபுஜி, நம்ம பிரம்ம கவுடியால இன்னைக்கு போய் பாருங்க. நம்ம இன்னைக்கு மாயாப்பூர்ல போய் பாத்தீங்கன்னா கோடான கோடி பேர் யூடியூப்ல ஒரு பையன் அவ்வளவு அழகா சொல்றான். கோடி பேர் வெளிநாட்டுக்காரன் தான் இருப்பாங்க. நம்ம இந்தியன்ஸ் கம்மி, ரொம்ப கம்மி. இன்னைக்கு 3500 பேர் இன்னைக்கு குருகுலத்துல படிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு 3500 பேர்ல கிட்ட 3000 பேர் வெளிநாட்டுக்காரங்க தான். சாஸ்திரங்களை படி நடக்கிறாங்க. சாஸ்திரங்கள் படி அந்த எல்லாமே நாம சிஸ்டத்தை நம்ம குறை சொல்றோம். சிஸ்டம் நாம தான் சிஸ்டம். நம்ம எடுத்தோமா ஒழுங்கா ஸ்டெப் எடுத்தோமா? எடுக்கல. நம்ம இனிமேதாவது ஸ்டெப் எடுக்கணும். அதுக்குதான் இப்ப அழகா வியாசர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் வழிமுறை கொண்டுன்னு போவாங்க. அதுக்குதான் 4 வேதங்களை கொடுத்து 4 கடமையை கொடுத்து 4 வர்ணங்களை கொடுத்து இப்படி எல்லாம் குழந்தைகளை கொண்டு போங்கன்னு தான் சொல்றோம். நாம வாழ்ந்துட்டோம், எப்படியோ வாழ்ந்து வந்துட்டோம். இனிமேலாவது அடுத்த தலைமுறைக்கா நாம நல்லபடியா கொண்டு போனோன்றது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப இந்த இஸ்கானுக்கு வந்த பிறகு பிரபு எனக்கு தெரிஞ்சு பல நம்ம பிராமணர்கள் நிறைய இது மாதிரி இஸ்கான் போய் பாயாப்பூருக்கு அனுப்பி படிக்க வைக்கிறாங்க. இப்ப எங்க ஊர்ல இருந்து வைசிய இனத்தை சேர்ந்தவங்க கூட நிறைய பேர் குழந்தைகளை அங்க விட்டு அவங்களுக்காக அங்கேயே போய் இருக்கக்கூடியவங்க ஃபேமிலி எனக்கு தெரியும். இப்போ அந்த அவேர்னஸ் வந்துருச்சு பிரபு. நல்ல குழந்தைகளை ஒரு ஒழுக்க நெறி கோட்பாடுபடி வேதங்கள் உபநிடதங்கள் எல்லாம் படிச்சு எல்லாமே தெரிஞ்சு வரணும், இதுல ஆன்மீகத்துல முன்னேறணுங்கிற ஒரு இது வந்துட்டு பிரபுஜி. நேற்று பேப்பர்ல ஒரு நியூஸ், 7 வயசு பொண்ணு பகவத்கீதையில இருக்கக்கூடிய 700 ஸ்லோகத்தையும் அப்படியே சொல்லுது. எந்த சாப்டர்ல எந்த ஸ்லோகம் பேப்பர்ல நேற்று ஃபர்ஸ்ட் நியூஸே இதுதான். கடைசியில அந்த கேர்ளுக்கு 7 இயர்ஸ் தான். அவங்க டாடி பக்கத்துல நிக்கிறாங்க. 4-5 பேர் உட்கார்ந்து டெஸ்ட் பண்றாங்க. நீ 8வது அத்தியாயத்துல இத்தனை ஸ்லோகத்தை சொல்லு அப்படிங்கிறாங்க. அதுதான் நான் இப்போ என்ன சொல்றேன் நம்ம பிரபுஜி, ரொம்ப அழகான விளக்கம் மாதாஜி. இப்போ நான் என்ன சொல்றேன்னா நம்ம ஸ்லோகம் படிக்க வைக்க முடியல, சமஸ்கிருதம் தெரிஞ்சு வைக்க முடியல, நான் பரவாயில்ல. இந்த கீர்த்தனை பண்றது எப்படி நம்ம சைத்தன்ய மகாபிரபு நமக்கு அழகா எப்படி சொல்லிட்டு போனாரோ, நம்ம குழந்தைகளை ஒரு மிருதங்க அதை வாசிக்கிறதுக்காக நம்ம கத்துக் கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம இது ஜிங்சக்கா பண்றோமே அதுவாது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா எப்படி அவங்க சொல்றாங்க அதை காது கொடுத்தா கேளுங்கடான்னு நம்ம சொல்ல வைக்கணும். இது மாதிரி ஒரு ஸ்டெப்பா நம்ம 12 அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்றாரு பாருங்க. அனன்ய பக்திக்கு ஒரு ஸ்டெப்பா நம்ம கொண்டு வர்றாருங்களா. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த குழந்தைகளுக்கு நாம அதை சொல்லி கொடுத்தோம்னு வச்சுக்கலாம், அடுத்த தலைமுறையாவது அது கரெக்டா கொண்டு போய். ஏன்னா இன்னைக்கு பகவத்கீதையா நம்ம இஸ்கானா அப்படின்னாவே இன்னைக்கு மிரள்றாங்க. ஏன்னா இஸ்கானாவே போனாவே டக்குன்னு எடுத்த உடனே இந்த கண்டிமால போட்டுருவாங்க, நெத்தியில விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு மாய தோட்டத்துல இன்னைக்கு இருக்காங்க. மாயத்துல தான் நம்ம எல்லாமே பேசப்பட்டு வராங்க. அதை நம்ம உடைக்கணும்னா நம்ம பிள்ளைகளை அந்த மாதிரி பக்குவத்துல நம்ம கொண்டு போனதான் இந்த மாயத்தை. இந்த கண்டி மாலையை பார்த்து யம தர்மம் என்ன நினைப்பான், கிட்டே வரமாட்டான், ஓடி போயிடுவான். நம்ம ஏதாவது போடுறோமா, போட மாட்டோம். நாம எங்க நம்ம சாஸ்திரம் படிக்கிறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா கண்டி மாலை போடுறோமா, திலகம் விடுறோமா, திலகம் விட மாட்டாங்க.
திலகம் இடணும், இந்த கண்டி மாலை போடணும். இதுக்கு ஏன் சாஸ்திரம் சொல்லுதுன்றது ரொம்ப அழகா வந்து நம்ம சொல்லப்பட்டிருக்குது. இந்த நடைமுறைகளை நம்ம செய்யணும். இது நம்ம இது நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த மாலை போடுறதுனால என்னடா அது அவங்க சில இப்ப குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்காங்க. இதெல்லாம் போட்டா அசிங்கம் அப்படின்னு நினைப்பாங்க. இதையே வந்து வெளிநாட்டுக்காரங்க பார்த்தா ரொம்ப அழகா டிசைனா போடுவாங்க. இந்த கண்டி மாலையை அந்த மாதிரி ஒண்ணு அழகா சின்னதா, ஒண்ணு பெருசா, ஒண்ணு மணி மாதிரி கோத்து இந்த மாதிரிலாம் பண்றாங்க. இது மாதிரிலாம் நாங்க பிள்ளைகளுக்கு நம்ம எடுத்து சொன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம நல்லா போவோன்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 26வது ஸ்லோகம் சீக்கிரம் முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரம்மச்சாரியம் வந்து 25 இயர்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்குங்க. கிரகஸ்தன் வந்து 50 இயர்ஸ் வரைக்கும். அப்புறம் 50ல இருந்து 75 வரைக்கும் என்ன சொன்னீங்க பிரபு? இது வனவாசம் மாதாஜி. வனவாசம் வனவாசம் போறது. அதுக்கப்புறம் வந்து சன்னியாசி ஆகுது. இது அது மாதாஜி சொன்னாங்க. அதுக்குள்ள எல்லாரும் பேசி நம்ம அதை விட்டுட்டோம். மாதாஜி அழகா கொண்டு வந்தாங்க புஷ்ப மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து இந்த 4 கடமை யாரு கொடுத்திருக்காங்கன்னா பிராமணர் தான் கொடுத்திருக்காங்க 4 கடமையும். அவங்க வந்து யாரு பிரம்மச்சாரியா இருக்கலாம், கரகசனா இருக்கணும், 2வது வனவாசம் போகணும், 4 சன்னியாசி ஆகணும். இந்த 4 கடமை யாரு கொடுத்தோம்னா பிரம்மச்சாரிக்கு மட்டும் தான் கொடுத்துருவாங்க. சத்திரனுக்கு 3 கடமை தான் இருக்கு. கிரகசனா இருக்கலாம், வனவாசம் போலாம், அப்புறம் இவரு வனவாசம் போலாம், 2வது வந்து சன்னியாசி ஆகணும். இவங்க 3 கடமையை கொடுத்திருக்காங்க. அதாவது இவங்க வந்து விவசாயம் பண்ணணும், 2வது வந்து பாத்தீங்கன்னா பசுமாடை வந்து மாடுங்களை வந்து விளக்குறது, 2வது வந்து வியாபாரம் பண்றவங்கள இவங்க வைசியருக்கு இந்த 3 கடமை கொடுத்திருக்காரு. இதே 3 கடமை. சத்திரனுக்கும் வைசியருக்கும் ஒரே 3 கடமை. சூத்திரருக்கு வந்து ஒரே ஒரு கடமை தான். அவருக்கு என்ன கரகசனா மட்டும்தான் இருக்க முடியும். அவர் அந்த மாதிரி இருக்கலான்ட்டு இது அந்த காலகட்டத்துல இந்த வர்ணங்கள் கொடுத்துருக்காரு. இந்த வர்ணங்களையும் பாத்தீங்கன்னா நாம என்ன மாதிரி நம்ம செயல்படுறோமோ அதுக்கேத்த மாதிரி வர்ணங்கள் நமக்கு அமையும் அப்படின்னு. இது தொழிலோ இல்ல இது உன்னுடைய ஜாதி, நீ இப்படிதான் பண்ணணும், நீ இந்த ஜாதி இந்த தான் பண்ணணும் கிடையாது. இதெல்லாம் இல்லாம நாமளும் பிராமணனா ஆகலாம். பிராமணனுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. இன்னைக்கு பிராமணன் நான் அடிச்சு சொல்லுவேன். இன்னைக்கு வந்து பாருங்க எந்த ஒரு பிராமணனே ஆத்த தாண்டக்கூடாது, கடலை தாண்டக்கூடாது. இதுதான் சாஸ்திரமே சொல்லுது. ஆனா இன்னைக்கு உள்ள பிராமணன் என்னைக்கு போயிருக்கான்? எல்லாம் 7 கடல் தாண்டி அமெரிக்கால போய் விவசாயம் அங்க போய் வியாபாரம் பண்ணுகிறான். அவன் பிராமணனா? பூணல் போட்டா கூட அவன் பிராமணன் கிடையாது. பூணல் போட்டா கூட அவன் பிராமணன் கிடையாது. ஏன்னா கடலை தாண்டக்கூடாது பிராமணன், ஆத்த தாண்டக்கூடாது பிராமணன். அப்படிதான் அவன் தான் பிராமணன். ஆனா அதே மாதிரி பிராமணனுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. நம்ம எல்லாரையும் நம்ம குறை சொல்லணும்னு சொல்லல. பிராமணுக்கு சத்திரன் அப்படிதான் இருக்கணும். சத்திரன் எங்க இப்ப நாட்டை ஆளுறான், நம்ம தமிழ்நாட்டை ஆண்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட ஆண்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளவு மோசமா போயிருக்கு. அவன் சத்திரனா? அவன் கிடையாது. சோ அந்த மாதிரி இப்ப அந்த மாதிரி கலிகாலத்தை நாம அடுத்த இதையாவது கொண்டு போறதுக்கு நாம அதுதான் பகவான் இந்த இதை வந்து கடமையை கொடுத்திருக்காரு. இந்த 4 கடமையை பிராமணனுக்கு, இந்த சத்திரனுக்கும் வைசியருக்கும் 3 கடமை கொடுத்திருக்காரு. சூத்திரனுக்கு ஒரே கடமை தான் கொடுத்திருக்காரு. கரகசனா இருக்கிறது அப்படின்றத நம்ம இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 27 படிங்க மாதாஜி. இருபிறப்பு எய்திய பிராமணர்களே அனைவருடைய நன்மைக்காகவும் உழைப்பதில் தம்மை அவர் ஈடுபடுத்தி கொண்ட போதிலும் அவரது மனம் திருப்தி அடையவில்லை. 26. ஆமா, அதான் 26. தெரியாம சொல்லிட்டாங்க. 26 தான். அதாவது இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு இதை விட்டுட்டோம். இருபிறப்புன்னு நம்ம படிச்சீங்களா? நம்ம 25 பாத்தீங்களா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கம் கேள நினைச்சேன். நான் இது பண்ணிட்டேன். இந்த இங்க போட்டுக்காரு பாருங்க, இருபிறப்பு அப்படின்னு. இவ்வாறாக பெண்கள் தொழிலாளிகள் மற்றும் இருபிறப்பு எய்தவர்கள் அப்படின்றாரு. இருபிறப்புன்னு என்னன்னு சொல்ல முடியுமா? இப்ப இந்த ஜனனத்திலே நம்ம இருபிறப்பு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். அதை பத்தி நான் பிறவி எடுக்கும் போது ஒரு பிறப்பு, திருப்பி வந்து பூணூல் போடுறாங்கல்ல, அப்ப அது பிராமணர்கள் பூணல் போடும் பொழுது அந்த பையனுக்கு 2வது பிறப்பு ஏற்படுகிறது. அதுதான் இருபிறப்புன்னு ஒண்ணு. இது வந்து பிராமணனுக்கு. சாதாரண இப்ப சத்திரனுக்கு, சூத்திரனுக்கு, வைசியருக்கு சொல்லப்படுறது தீட்சை எடுக்கும் போது 2வது பிறப்பு. ஹரே கிருஷ்ணா. இதுதான் இருபிறப்பு. இந்த இடத்துல அந்த ரகசியத்தை அழகா சொல்றாங்க. இருபிறப்புன்றது நாம தீட்சை பெறணும். நாம எதுக்காக பிறந்து இருக்கிறோம், நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், அடுத்த ஸ்டெப்புக்கு நாம எங்க போனோம், ஆன்மீகம் தான் போனோம். நமக்கு வந்து அதுதான் பகவான் நம்மள இந்த லோகத்தை விட்டுருக்காரு. நாம வந்து பௌதிகமான இந்த இயற்கையை பாழ்படுத்தின்னு இருக்கோம். என்னென்ன செய்யணுமோ எல்லா அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இருபிறப்பு நாம வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம அதுல இருந்து புனிதம் அடைகிறோம், ஞானியா வரும். அதுதான் நம்ம அழகா சொல்லப்படுறாரு. இந்த இருபிறப்பு பத்தி மகாபாரதத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுது. எல்லாருமே தீட்சா வாங்கலாம், எல்லாமே ஆகலாம். அதுதான் நம்ம இப்ப நான் ஒரு விளக்கம் கூட சொன்னேன். ஒரு சம்பிரதாயத்துல சீரியல் புடிச்சுன்னு ஒருத்தர் இருக்காரு, அந்த மாதிரி இருக்காங்க. ஒரே ஒரு இது இருபிறப்பு எய்தவர்களின் நண்பர்கள் அப்படின்னா த்விஜ பந்து. அவங்க வந்து ஒழுங்கா செய்யக்கூடியவர்கள் அல்ல.
அந்த இத சாஸ்திரங்களை சரியா செய்யாதவங்க துஜபந்துன்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி. அதாவது சாஸ்திரங்களை ஒழுங்காக செய்யும் அந்த பூணல் போட்டு அதை ஒழுங்கா செய்யறவங்க அவங்க வந்து இது பிராமணர்கள். ஆனா அதை ஒழுங்கா செய்யாதவங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க துஜபந்து. துஜபந்து அதுதான் இப்ப சொல்ல வந்தேன். இப்ப நான் அவர்களுக்காக நான் பார்த்தேன், அவர்களுக்காக போட்டிருக்குதுல அந்த போன இதுல. ஆமா ஆமா. அதாவது இப்ப அதுதான் சொல்றது, இருப்பிற பத்தி நம்ம அது விளக்கம் அதான் கொடுக்கலாம். இப்ப நான் சொன்ன பத்திலாம் ஒரு சீரியல் பிடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா அவர் பட்டா அவர் கேட்டா திட்சை பெற்றிருக்கன்றாரு. அவருடைய சம்பிரதாயத்துல அந்த மாதிரி ஒரு கோட்பாடு. ஆனா அவங்க கண்டிப்பா வந்து தப்பு. அது நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். 26 27 படிங்க மாதாஜி. இவ்வாறாக மன திருப்தி அடையாத முனிவர் உடனே சிந்திக்க துவங்கினார். மதத்தின் சாராம்சத்தை அவர் அறிந்திருந்ததால் தமக்குள் பின்வருமாறு சொல்லிக் கொண்டார். அதாவது வியாசர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப கலப்பம் அடைஞ்சிருக்காரு. என்னடா நாம வந்து ஏதோ ஒண்ணு மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கமே, என்ன பண்ணலாம் அப்படின்ற போதுதான் வந்து இந்த இடத்துல வந்து அவரு கலக்கமா இருக்காரு. என்ன பண்றது, நம்ம அடையவே இல்லையே, நம்ம திருப்தி அடையலையே, நம்ம ஏதோ ஒண்ணு மிஸ்டேக் நடந்துட்டு இருக்கு, இது ஏதாவது நம்ம செய்யணுமே, இந்த மதத்தை பத்தியோ இதை பத்தியோ நம்ம சொல்ல வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம சொல்லப்படுறாரு. அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்லலாம்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. 28 29. வஞ்சனையின்றி என்னால் விரதங்கள் அனுஷ்டிக்கப்பட்டு வேதங்களும் அக்னிகளும் குருமார்களும் பூஜிக்கப்பட்டு அவர்களுடைய கட்டளைகளும் நிறைவேற்றப்பட்டன. மகாபாரதத்தை விளக்கியதன் மூலமாக சீட பரம்பரையின் கருத்தையும் நான் தெளிவுபடுத்தியுள்ளேன். இதனால் பெண்களும் சூத்திரர்களும் மற்றவர்களும் இருபிறப்பு எய்தியவர்களின் நண்பர்கள் கூட மதத்திற்கான வழியை கண்டு கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. இப்ப மாதாஜி சொன்னாங்க பாத்தீங்களா, இரு பிறப்பு எய்தவர்கள் நண்பர்கள் அப்படின்றாங்க. இதுல வந்து சொல்லப்படுறது. இப்ப நாம என்னன்னா, நாம வந்து கடமை, நம்ம வந்து எப்படிப்பட்ட நம்ம கட்டமைப்பு பண்ணிருக்காங்க, அதை கரெக்டா நாம இதை ஃபாலோ பண்ணணும். திட்சை பெறது வந்து இப்போ ஒரு நம்மளுடைய இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா, இப்போ இடையில ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. சௌந்தர்யா மாதாஜி எடுத்தாங்க. எல்லாருமே கிளாஸ் எடுக்க போனாங்க. ஏன்னா நம்ம அடுத்த லெவல் நம்ம கொண்டு போனோம். அப்படி என்ன கேட்டாங்க, நீங்க எழுதவே இல்லை, எல்லாரும் எக்ஸாம் எழுதினாங்களே, நீங்க எழுதல அப்படின்னு என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு அதை வந்து என்ன ஃபாலோ பண்ண முடியல. அப்ப நீங்க எப்படி எழுதுனா, இப்ப என்னால வயசு ஆயிடுச்சு, இருந்தாலும் நான் எடுத்து ஏதோ ஒரு சர்டிபிகேட்டை வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்றாங்க. அது அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு வந்து அது சரியா படல. ஏன்னா நாம வந்து அதுக்குள்ள வழியை கரெக்டா நாம அதை ஃபாலோ பண்ணணும். அப்படி நாம அந்த வேதத்தை நாம கரெக்டா நாம ஃபாலோ பண்ணலன்னா அது நமக்கு அபராதமாகும் அப்படின்றத. நாம சர்டிபிகேட் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. நாம அந்த வேதத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இப்போ நிறைய கோவில்ல நம்ம சர்டிபிகேட் கொடுப்பாங்க, நீங்க போன உடனே திட்சா பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா அதை நீங்க ஃபாலோ பண்றியா, அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த பகவத்கீதையை படிக்கிறது அவ்வளவு விஷயமா? இது பாகவத்தை படிக்கிறது விஷயமா? பாகவத்தை 10 வருஷம் ஆனாலும் படிக்க முடியாது பாகவத்தை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு புனித நாம அவ்வளவு ஃபாஸ்டா போயிருக்கோம். நம்ம 33 ஸ்லோகா தான் இது. 33 ஸ்லோகா ஒரு நாள்ல முடிச்சிட முடியுமா? ஒரு நாள்ல பண்ண முடியுமா? முடியவே முடியாது. அவ்வளவு விஷயங்கள் உள்ள இருக்கு. நம்ம அதை படிக்கணும். சோ அதனால நம்ம திட்சா பெறது, சர்டிபிகேட் வாங்குறது இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம வேதத்தை கரெக்டா நம்ம கொண்டு போகணும். அதுதான் அதுதான் பகவத்கீதையும் நம்ம சொல்லி கொடுக்குது, பாகவதமும் நமக்கு அந்த வழிமுறையை நம்ம கொண்டு போனோம் அப்படின்றத நம்ம புராணங்கள் மூலியமா நாம இது அழகா சொல்லப்படுறாரு நம்ம பிரபு, நம்மளுடைய வியாசர் அப்படின்னு இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். 30வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. என்னிடம் வேதங்களுக்கு தேவையான அனைத்து முழுமையாக இருந்தாலும் எனக்கு மன நிறைவு ஏற்படவில்லை. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்றாரு வியாசர் வந்து, நான் ஏதோ ஒண்ணு வேதங்கள் நிறைய எழுதிட்டேன், 4 வேதங்கள் எழுதிட்டேன், 108 உபநேசங்கள் எழுதிட்டேன், 18 புராணங்கள் எழுதிட்டேன், எவ்வளோ அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறேன், எவ்வளோ அறிவுரை எல்லாம் கொடுத்து பண்ணிட்டு வரேன், ஆனாலும் என்னால ஒன்னும் திருப்தி அடைய முடியல அப்படின்னு இதுல இந்த இடத்துல தான் மகாமுனி வர போறாரு. அப்புறம் அடுத்த ஸ்லோகத்துல பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பக்குவமடைந்த ஜீவனங்களுக்கும் களங்கமற்றவரான பகவானுக்கும் பிரியமான பகவானின் பக்தி தொண்டை நான் வலியுறுத்தாததே இதற்கு காரணமாக இருக்கக்கூடும். ஹரே கிருஷ்ணா. வியாசர் வந்து இந்த மாதிரி இருக்கிறது. சனகர் வந்து அவரு கொஸ்டினா வந்து யார்கிட்ட கேட்கிறாரு பாத்தீங்களா, சுகன்னு கேட்கிறாரு, சுகோசாமிகிட்ட கேட்கிறாரு. இது மாதிரி ஏன் இந்த மாதிரி ஒரு வியாசர் வந்து கலக்கம் அடைஞ்சிருக்காரு, ஏன் இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் எழுந்தவர் ஏன் இந்த மாதிரி இருக்காருன்றது சனகர் கேட்கிற கேள்விக்கு இதுக்கு பதில் சொல்லி வராரு. நம்ம இது 32 படிங்க.
ஹரே ஏற்கனவே கிருஷ்ணா. குறிப்பிட்டது போல் ஹரே கிருஷ்ணா. டிஸ்பிளே ஆகல ஏற்கனவே பிரபுஜி, குறிப்பிட்டது போல் படிக்கிறது சொல்லுங்க. டிஸ்பிளே ஆகல. படிங்க படிங்க பிரபு. படிங்க. ஆயிடுச்சுங்களா? டிஸ்பிளே ஆகல பிரபுஜி. டிஸ்பிளே ஆகலீங்களா? டிஸ்ப்ளே பிரபுஜி டிஸ்பிளே ஆயிடுச்சு ஆகுது. பிரபு. அவங்க ஆயிடுச்சு. பிரபுஜி இது ஓகே. ஹரே நீங்க சரி டிஸ்பிளே ஓகே நீங்க தான் பிரபுஜி. நீங்க ஜனகிராம் பிரபுஜி நீங்க ஒரு தடவை லாக் அவுட் பண்ணிட்டு லாகின் பண்ணுங்க, சரியாயிரும். படிங்க 32 டிஸ்ப்ளே படிங்க, முடிக்கலாம். தெரியுது பிரபு, சரி தெரியுது சரி. பிரபு. ஹரே தெரியுது கிருஷ்ணா. டிஸ்ப்ளே. வாசிக்கவா பிரபு? அவர் வாசிங்க வாசிக்க. வாசிங்க வாசிங்க. ஏற்கனவே குறிப்பிட்டது போல் கிருஷ்ணத் வைபாயன வியாசர் தமது குறைகளை எண்ணி வருந்தி கொண்டு இருக்கும்போது சரஸ்வதி நதிக்கரையில் உள்ள அவரது குடிலுக்கு நாரதர் வந்து சேர்ந்தார். ஹரே கிருஷ்ணா. வந்தார். ஹரே கிருஷ்ணா. வந்தார், சூத்திரதாரி வந்திருக்காரு. இப்போ வந்து பகவான் கிட்ட யாரு கேட்கிறாரு, யாரு வியாச பகவான் கிட்ட கேட்கிறாரு, ஏன் கலக்கமா இருக்கிற, ஏன் இந்த மாதிரி இருக்க அப்படின்னு கேட்கும்போது தான் வந்து அவர் என்ன சொல்றாரு, என்னன்னே தெரியல, நான் இவ்வளவு வேதங்கள்லாம் எழுதிட்டேனே, எனக்கு வந்து இது மாதிரி இருக்கு அப்படின்ட்டு நாரத முனி கிட்ட கேட்கணும். ஆனா அந்த டைம்ல பகவான் நாரத முனி வந்து இந்த இடத்து நதிக்கரையில வராரு, சரஸ்வதி நதிக்கரையில அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். நாம அடுத்த அத்தியாயத்து 5வது அத்தியாயத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். நாரத முனி ரொம்ப அழகா விளக்கம் கொடுப்பாரு. இது கடைசி ஸ்லோகம். இதோட முடிச்சுப்போம். இதை முடிச்சுட்டு நான் அடுத்த வாரம் 5வது அத்தியாயத்துல ரொம்ப சிறப்பா நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது கடைசியா படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா பிரபு. படிங்க. ஸ்ரீ ஸ்ரீ நாரதரின் நாரதரின் மங்களமான வருகையின் போது ஸ்ரீல வியாச தேவர் மரியாதையுடன் எழுந்து நின்று சிருஷ்டி கர்த்தாவான பிரம்மதேவருக்கு அளிக்கப்படுவதற்கு இணையான பயபக்தியுடன் அவரை வழிபட்டார். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. அழகா சொன்னீங்க. இது நல்ல கடைசி ஒரு கடைசி ஸ்லோகமா இருந்தாலும் ரொம்ப நமக்கும் அழகா சொல்லிட்டு போயிருக்காரு. இது விதி நம்ம சொல்லலாம். விதினா எப்படின்னா, விதிக்கு காரணகர்த்தா யாருன்னா பிரம்மா தான். பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா, பிரம்மாவுக்கு வந்து இப்ப நம்மளுடைய விதி, நம்ம இப்படிதான் நீ இருப்ப, இப்படிதான் வாழ்வ அப்படின்னு நம்ம கர்மா நாம சொல்றோம். நம்ம கர்மாவை, இந்த கர்மா நீ இப்படிதான் செய்வன்றத விதி நமக்கு சொல்லி கொடுக்குது. அதுதான் நம்ம வந்து விதி என்பது ரொம்ப படைக்கப்பட்ட ஜீவராசி பிரம்மாவால அது வந்து படைக்கப்படுகிறது அப்படின்னு நம்முடைய பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்திருக்காரு. சோ நம்ம இதோட இதை முடிச்சுக்கலாம். இது விதி. நம்ம இதோட தொடர்ச்சி வந்து நம்ம 5வது அத்தியாயத்துல ரொம்ப விளக்கமா நம்ம படிக்கலாம். நாரத முனி வந்து இப்போ வந்து சேர்ந்திருக்காங்க. இதை அடுத்தது நம்ம இது படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, நான் அதுக்குள்ள ஹரே முடிச்சிடலாம். கிருஷ்ண இதை பிரபு. இந்த உயரத்தை பத்தி சொன்னீங்கல்ல பிரபு, என்னமா சொல்லுங்க. உயரத்தை பத்தி சொன்னீங்கல்ல, குறைஞ்சி இருக்குதுன்னு 12 அடியில இருந்து. ஆமா. அதுல ஆந்திரால ஒரு பெரிய முனிவர் எழுதியிருக்காரு, கடைசி காலகட்டத்துல இந்த சின்ன செடி, தும்பு செடின்னு ஒண்ணு இருக்குது, அந்த நல்லெண்ணெய்ல போட்டு காய்ச்சி தலைக்கு ஊற்றிவாத, அந்த செடிக்கு ஏணி வச்சு ஏற அளவுக்கு மனிதனுடைய தன்மை குறைஞ்சிடுன்றது எழுதியிருக்காரு அவர். அவர் எழுதுன நிறைய ஆந்திரால நடந்திருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. கடைசி காலகட்டம் இது போல இருக்குன்ற மாதிரி எழுதியிருக்காரு அவர். உயரம் சொல்லும்போது எனக்கு அவர் எழுதுல இல்ல அவர் எழுதுனது ஓகே. ஆனா வேதத்துல இது சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கலிகாலத்துல 4,32,600 வருஷத்துல நீங்க போடும்போது பார்த்து இப்ப உங்களுக்கு தெரியும். நம்ம முன்னோர்கள் பாத்தீங்கன்னா நம்ம பாட்டிங்க தாத்தாங்க எல்லாம் பழைய ஆளுங்கெல்லாம் போட்டோல பாருங்களேன், ஒரு காலை இங்க எடுத்து வச்சோன்னா அங்க வைப்பாங்க காலை. அவங்க அவ்வளவு ராமரை பத்தி செய்வாங்க. 6 அடிக்கும் மேல இருந்தாரு அப்படின்னு ரொம்ப நல்லா அந்த அந்த ஆஜானுங்கிறது அந்த இழுக்கும் போதே அவர் எவ்வளவு உயரமா ஆக அந்த காலத்துல அவ்வளவு உயரமா எல்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ராமரே இது உதாரணம் நான் சொல்றேன் மாதாஜி. இதுக்கு உதாரணம் நான் சொல்றேன். என்ன பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஸ்ரீலங்கால வந்து இப்போ ரீசெண்டா ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாடி அங்க வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது பாத்தீங்கன்னா, ஒரு மண்டவோட சைஸே வந்து 6 அடி இருக்கு. மண்டவோட சைஸே, நம்ம தலை சைஸே வந்து அந்த ஹெல்த் சைஸ் வந்து 6 அடி அகலம் இருக்கு. ஒரு எலும்பு கை, இந்த எலும்புக்கு பாத்தீங்களா, இந்த எலும்பே கிட்ட பாத்தீங்கன்னா 5 அடி 6 அடி இருக்கு. இந்த எலும்பு மட்டுமே இப்போ இருக்கு. இது மட்டும் இல்ல, ஸ்ரீலங்கால மட்டும் இல்ல, ஸ்ரீலங்காட்ட 2 எலும்பு கிடைச்சிருக்கு, 2 எலும்பு கூடு கிடைச்சிருக்கு. இந்தோனேஷியால கிட்ட 13 எலும்பு கூடு கிடைச்சிருக்கு அந்த மாதிரி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இதுல அமெரிக்கன் கீழே ஒரு கண்ட்ரி இருக்கு, அந்த கண்ட்ரிலயும் அதே மாதிரி கிடைச்சிருக்கு. அது பக்கத்துல சிவலிங்கமும் இருந்திருக்கு, சிவலிங்கம் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி அது மாதிரி அப்போ அந்த காலத்துல வந்து சத்தியுகத்துல எல்லாம் அவ்வளவு ஹைட்டு,
அதுதான் ஒரு கதையே இருக்கு. நம்ம பூரி ஜெகநாத் கோயில் பார்த்தீங்களா? அத கட்டுனாரு பாருங்க. அவர் எங்க போனாரு? பிரம்மா வீட்டுக்கு போய் பிரம்மாவுக்கு போய் நோட்டீஸ் வைக்க கூப்பிடுறாரு. எதுக்கு? நான் பூரி கோயில கட்டின்னு இருக்கேன். ஜெகநாத்துக்கு பூரி கோயில் கட்டின்னு இருக்கேன். பிரம்மா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு அவர் பொண்ண கூட்டின்னு போறாரு. எங்க? அவரு சத்தியயுகத்துக்கு போறாரு. சத்தியயுகத்துக்கு போறாரு. அப்ப பிரம்மா பார்த்து சிரிச்சுட்டு, "டேய் என்னடா இந்த நேரத்துல வந்திருக்க? நீ எத்தனை யுகம் தாண்டி வந்திருக்க தெரியுமா? நீ போய் முதல்ல உன் கோயில போய் பாரு" அப்படின்றாரு. ஏன்னா அவரோட பெண்ணு வந்து கூட்டின்னு போன பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, 13 அடி ஹைட் அவங்க. 13, 14 அடி ஹைட் அவங்க. என்னடா தெரியாம நான் வந்துட்டேனே. ஏன்னா அது வந்து டைமிங். அதை இப்ப நம்ம நெறைய இப்ப டைம்லாம் சொல்றோங்கல்ல. இறந்த காலத்துல இருந்து போறது, இப்ப நிகழ்காலத்துல நடக்க போறது. இதெல்லாம் நம்ம இப்பலாம் இப்ப விஞ்ஞானிலாம் கண்டுபிடிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இது அந்த காலத்திலே. இவர் சத்தியுகத்திலே போனது வந்து பார்த்தீங்கன்னா, துவாதகத்துல போயிருக்காரு. ஆனா இவர் போனது சத்தியுகத்துல போய் பிரம்மாவ போய் பார்க்கிறார். யாரு? அந்த பூரி ஜெகநாத் கோயில கட்டுறவரு. அப்போ பிரம்மா சொல்றாரு, "நீ முதல்ல கோயிலுக்கு போய் அங்க போய் பாரு, போய் பாரு போ, நான் வரேன் போ" அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு. கீழ வந்து பார்த்தா துவாதகத்துல வந்து நிக்கிறாரு. யாரு? இவரு இந்த மகாராஜா. அவருடைய பொண்ண வச்சுக்கிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்துல உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சத்தியுகத்துல போனது துவாதகத்துல வந்து நிக்கிறாரு. வந்தது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து 6 அடியில கொஞ்சம் மேல ஹைட்டா இருக்காங்க. எல்லாம் இப்ப நம்ம பகவானே பார்த்தீங்கன்னா, 7 அடி ஹைட் இருக்காரு. நம்ம பீஷ்மர் பார்த்தீங்கன்னா 7 8 அடி ஹைட்ல இருக்காங்க. இந்த காலகட்டத்துல இருக்காங்க. ஆனா இவரோட பெண்ணு இருக்கு பார்த்தீங்கன்னா, இவர் கூட்டு போன ராஜாவோட பெண்ணு 13 அடியிலிருந்து 15 அடிக்குள்ள இருக்காங்களாம். அவ்வளவு நீட்ல உள்ள குழந்தைய இனி யாரு கல்யாணம் பண்ணிப்பா? யாரும் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ வந்து மகாராஜா சொல்றாரு, கிருஷ்ணரை கேட்கிறாரு பகவான்கிட்ட, "பகவானே என் பெண்ண நீ கல்யாணம் பண்ணிக்கோ" அப்படின்னு. "எப்பா எனக்கு 1000 பொண்டாட்டி இருக்குது. நீ வேணாப்பா என் பொண்ணு, உன் பொண்ணு எனக்கு வேணாப்பான்றாரு. என்ன அண்ணனை கேட்டுக்கோ" அப்படின்னு. அப்புறம் என்ன பலராமனை கேட்கிறாரு. பலராமைய கேட்கிறாரு, "நீ என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கப்பா" அப்படின்னு. சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அப்புறமா தான் வந்து அந்த பூரி கோயில கட்டின ஜெகநாத் கோயில கட்டினவரு, அந்த ராஜாவோட பெண்ண வந்து பலராமர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்க ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 13லிருந்து 14 வரைக்கும் குறிப்பா சொல்ல முடியல. 13 அடி மேல அவங்க. ஆனா பலராமோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி. அவருடைய ஹைட் வந்து 8 அடி. ஆனா கல்யாணம் பண்ண பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா 13 அடி. இது வேதத்துல இருக்கு அப்படின்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து குறிப்புல நான் எடுத்து கொடுக்குறேன். வேணா நீங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது டவுட் என்ன இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. ரொம்ப நல்லா சிறப்பா புரிஞ்சுக்கிட்டேன் குருஜி. பதினானாம் பாவனிய வைஷ்ணவிய நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத சதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா.